ஸோ இன்னைக்கு மோட்ச சந்நியாச யோகம் அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. I have to stop that. Close that. Thank you, Prabhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிகவும் அற்புதமான ஒரு சாப்டர். செகண்ட் சாப்டரும் இந்த 18th சாப்டரும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரிலவெண்டான ஒரு விஷயங்கள் தான் நம்ம பார்ப்போம் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய எவாலுவேஷன்ஸ் கூட நம்ம பண்ணிக்கலாம். நாம் என்ன குணத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம், நம்மளுடைய செயல்கள் எல்லாம் எந்த குணத்தோட வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது இருக்கு, இதெல்லாம் மேப் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமையை பற்றி நாம இன்னைக்கு படிக்க போகின்றோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா துறக்கிறது என்பது 2 வகை. ஒன்று முழுமையாக சந்நியாசமாக போவது, இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே வந்து சந்நியாசம் வாங்கிக்க முடியாது இல்லையா, சம்சார கடல்ல தான் நம்ம விழுந்திருக்கோம். ஸோ நாம பலன்களின் அதாவது பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய செயல்களின் பலன்களை நாம வந்து துறத்தால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா துறவரத்தினுடைய பலனாக கருதப்படுகின்றது. ஸோ அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது நாம வந்து நம்ம அந்த பலன்களோட நாம வந்து பந்தப்படுவது கிடையாது. இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒண்ணு. எப்பவுமே வந்து சந்நியாசத்தை வந்து பகவான் ஏத்துக்கவே இல்லை. நீ வந்து ஒரு கர்மயோகியாக தான் ஆகணும்ன்றதான் அவர் எப்பவுமே எதிர்பார்க்கின்றார். ஸோ அதனால நாம் எல்லாரும் கூட நம்ம சந்நியாசத்துல போய் நம்மளால மேன்மை அடைய முடியாவிட்டாலும் அட்லீஸ்ட் அந்த நிஷ்காம கர்ம யோகத்திலேயாவது இருந்து நம்மளுடைய செயல்கள் எல்லாம் செய்து பகவானுடைய பாதங்கள்ல போறதுக்கு பக்தியில வந்து நிறைவு பெற்று அதுக்கப்புறம் அவருடைய பாதங்களை சேர்வதற்கான மார்க்கம் என்ன அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம் இந்த செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி 17th சாப்டருடைய சம்மரி பார்க்கலாம். ஸோ அர்ஜுனர் வந்து கேட்கிறார், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப் பண்ணாக்கா வேதங்களால் பரிந்துரைக்கப்படாத அந்த வழிபாட்டு முறைகளை பற்றி கேட்கின்றார். ஸோ அவ்வாறு கற்பனையில வரக்கூடிய வழிபாட்டு முறைகள் செய்யக்கூடியவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கறது வந்து கேட்கிறார். அவர்கள் வந்து இறுதியில என்னதான் அடைவாங்க அப்படிங்கறத பத்தி பேசுறார். பகவானும் இந்த 3 குணங்கள் நிறைந்த 3 குணங்களோடு சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு அதனுடைய நம்பிக்கைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை பற்றி பேசுகின்றார். அதுக்கப்புறம் உணவு முறைகள். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட இருக்கக்கூடிய உணவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றாரு. அவர்களுடைய தியாகங்கள் அப்படின்னாக்கா யஜ்ஞங்கள் வந்து 3 குணங்கள் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான ஒரு விசிபிலிட்டி, அவங்களுடைய இயல்போடு அவங்க வந்து அந்த யாகத்தை செய்வார்கள், அவர்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அவங்க எந்த நோக்கத்தோட அந்த யாகங்கள் எல்லாமே செய்வாங்க அப்படிங்கிறது தான். அதை பத்தியும் வந்து நீட்டா சொல்லுவாரு. அதுக்கப்புறம் வந்து 3 விதமான தவங்களை பற்றியும் பகவான் வந்து சொல்கிறார். ஆஸ்டாரிட்டிஸ் என்றால் தவங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த தவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா 3 குணங்கள்ல இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்கின்றார். அதுக்கப்புறம் வந்து தானங்கள் இந்த 3 குணங்கள்ல எவ்வாறு செய்கிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் சொல்கின்றார். அதே மாதிரி பகவானுக்கு போய் சேரக்கூடிய தானம் எப்படி என்றதையும் வந்து நீட்டா வந்து சொல்றார். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்தோம். உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம், இந்த 3 தவங்கள். ஸோ சத்துவகுணத்துல இருக்கும் பொழுது உடல் தவம் எப்படி, மனத்தவம் எப்படி, வாக்குத்தவம் எப்படி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நீட்டா நேத்து பார்த்தோம்.
அதுதான் வந்து விசுவாசத்தினுடைய பிரிவுகள் அப்படின்ட்டு. நம்பிக்கை. ஸோ பேசிக்கலி ஸ்ரத்தம் இருக்கணும் நமக்கு. நம்பிக்கை இல்லை என்றால் எந்த ஒரு செயலுமே வந்து முழுமை அடைவது கிடையாது அப்படிங்கறத வந்து நாம கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து 18வது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அளிக்கக்கூடியது. 3 யோகங்கள் மேலேயுமே பேசுறாரு பகவான் இந்த இதுலயுமே. எப்படி நம்ம வந்து செகண்ட் அத்தியாயத்துல வந்து பார்த்தோம்னாக்கா கர்மயோகம், ஞான யோகம், அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகத்தை வந்து புத்தி யோகமா வந்து பகவான் வந்து விளக்குகின்றாரோ, அதுக்கப்புறம் வந்து சிதப்பிரக்னத்தை பற்றியும் பேசுகின்றார் இல்லையா? அதே அப்ப வந்து பேசிக் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்ப நம்ம பார்த்தது செகண்ட் அத்தியாயத்துல. ஆனா சாங்கிய யோகத்தை பற்றி நல்ல டீட்டெயிலா படிச்சோம் இல்லையா? ஆத்ம ரூபம் என்ன, சோ ஆத்மாவுடைய அளவு என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, சோ நாம எல்லாருமே உடல் கிடையாது, நாம ஆத்ம ரூபம், பகவான் என்றால் என்ன, சோ அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம நீட்டா படிச்சோம் நம்ம செகண்ட் சாப்டர்ல. சோ அந்த சிதப்பிரஜனை பற்றியும், அதாவது சிதாதீர் முனியை பற்றியும் நாம படிச்சோம். அவர் எப்படி இருப்பார், எவ்வாறு நடந்து கொள்வார், எவ்வாறு பேசுவார், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். செகண்ட் சாப்டர் வெரி பிக் சாப்டர். ஸோ அதே மாதிரிதான் 18வது சாப்டரும் வந்து ரொம்ப பெரிய சாப்டர் ஆக்சுவலி. ஸோ இந்த 5 அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்மயோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு விடுதலை கர்மயோகத்துல மூலியமா நமக்கு எப்படி விடுதலை அப்படிங்கிறத பத்தி நாம வந்து ஃபர்ஸ்ட் 12 ஸ்லோகத்துல நம்ம கவர் பண்ண போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கர்மயோகியா இருந்து நம்ம எப்படி நம்ம நிஷ்காம கர்மயோகத்துல நம்ம வந்து பக்தி செஞ்சு பகவானுடைய திருவடிகளுக்கு எப்படி சேர்வது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுக்கப்புறம் 5 விதமான இயல்பு கேரக்டரிஸ்ட், அதாவது ஃபேக்டர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரூட் காஸ் ஃபார் ஆக்ஷன், நம்ம கர்மத்தை செய்வதற்கு 5 விதமான காரணங்கள். அந்த அந்த காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து நாம இந்த 18வது சாப்டர்ல படிக்க போறோம். இந்த 3 குணங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள் எவ்வாறு நம்மளை எல்லாம் கட்டுப்படுத்துகின்றது அப்படிங்கிறதையும் வந்து 18ல இருந்து 40வது ஸ்லோகம் வரைக்கும் படிக்க போறோம். இந்த 5 ஃபேக்டர்ஸ் சொல்றோம் இல்லையா? ஜீவாத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் நம்மளுடைய அதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடிய செயல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐ திங்க் இன்னும் ரெண்டு காரணங்கள் இருக்கு. அது உள்ள நம்ம போகும்போது பார்க்கலாம். அது பியூரிஃபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மம். வர்ணாசிரம தர்மம் பிரகாரமும் 4 விதமான செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஜாப் கேட்டகரிஸ் நம்ம பாக்குறோம் இல்லையா? ஒண்ணு வந்து பிராமணர், 2வது சத்திரியன், 3வது வைஷ்யர், அதுக்கப்புறம் சூத்ரன். இது வந்து 4 விதமான சமுதாய பிரிவு பேஸ்ட் ஆன் த ஆக்குபேஷன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒவ்வொரு உயிர் வாழிகளுடைய வயசு மேக்சிமம் வந்து 100 அப்படின்னு வைக்கும் பொழுது அதுல வந்து ஃபர்ஸ்ட் 25 வருடம் பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம். இந்த நிலைகளையும் நாம வந்து வர்ணாசிரம தர்மத்திலிருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் இதைதான் படைத்தார். ஆனா நாம தான் காலப்போக்குல எல்லாத்தையுமே வந்து மாத்தி நமக்கு எப்படி அனுகூலமா இருக்கோ அதுக்கேற்றவாறு எல்லாத்தையுமே நம்ம வந்து மாத்தி அமைச்சிட்டோம். அதுக்கப்புறம் பிரம்மன் பிளாட்ஃபார்ம், அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நிலை தான் அது. ஸோ ஒன் ஆஃப் த லெவல்ஸ், அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல். பிரம்மன் பிளாட்ஃபார்மை பத்தியும் நம்ம வந்து படிக்க போறோம். சமாதி நிலையை பற்றி மீண்டும் ஒரு வாட்டி நம்ம இங்க கேட்க போறோம். பியோர் பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நிஷ்காம கர்ம யோகம் அல்லது டைரக்டா பக்தி யோகம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிங் இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அதாவது கடவுள் உணர்வுல நாம அனைத்துமே செயல்படும் பொழுது சர்வதர்மான் பரித்யஜ்ஞா நாம் ஏகம் பிரஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அனைத்து தர்மங்களையுமே நீ தியாகம் செய்து என்னில் சரணடை, என் பாதங்களில் சரணடை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்வார். அது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். நாம கூட அனைத்து தர்மங்கள் அப்படின்னாக்கா தர்மம் என்றால் நம்மளுடைய கடமைகள். சோ கடமைகளை பாத்தீங்கன்னாக்கா அந்த கடமைகளை கூட நம்ம வந்து பகவான் பாதத்தில் வந்து வைத்துட்டு நாம அவர் பாதங்களுக்கு சமர்ப்பணம் செய்யணும். சோ அவர் என்ன வழி காட்டுறாரோ அந்த வழியில தான் நாம வந்து செல்ல போகின்றோம். ஸோ நெக்ஸ்ட் கன்க்ளூஷன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து சஞ்சயன் சொல்வார், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பாத்ரோ தனு தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவாநீதிர் மதிர்மம.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் யோகங்கள் இறைவனான கிருஷ்ண பெருமான் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னதமான வில்லாளி எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் அசாதாரணமான வலிமையும் நம்பிக்கையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆனஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா உண்மையும் இருப்பதாக என்னுடைய அபிப்பிராயம். சஞ்சயன் கன்க்ளூஷன் பண்ணுவார் இந்த சாப்டர்ல. வெரி நைஸ் சாப்டர் இது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம சம்மரியா படிக்க போற சாப்டர் இந்த சாப்டர் தான். ஸோ கேசவா அப்படிங்கிற ஒரு நாமம் பகவானுக்கு உண்டு. கேசி என்பது இந்த அரக்கன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரை ரூபத்தில் இருக்கக்கூடியவன் தான் அந்த கேசி என்ற அசுரன். ஸோ அவனை வதைத்தவர் தான் பகவான். அதனால்தான் அவருக்கு கேசவா அப்படிங்கிற பெயர். ஸோ நீங்க எல்லாருமே தாமோதர லீலை பற்றியும் இன்னைக்கு மோஸ்ட்லி பிரேமா மாதாஜியவே நேத்து பாதி சொன்னாங்க. இன்னைக்கு மீண்டும் அவர்களை அந்த மீதி கண்டினியூஷன் சொல்ல போறேன். ஸோ அதாவது குபேரனுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னாக்கா, ஸோ அதையும் வேணா ஐ வில் ஆல்சோ டெல். இப்போ அவருக்கு 2 பிள்ளைகள். அவங்க பாத்தீங்கன்னாக்கா குபேரன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா செல்வத்திலே திளைத்திருப்பவன். ஸோ அந்த அகங்காரம் என்பது அவருடைய பிள்ளைகளுக்கு இருந்தது. ஸோ எல்லாத்துலயுமே செல்வத்துல ஹையஸ்டா இருக்கிறது குபேர கடவுள் இல்லையா? ஸோ நம்ம அப்பா தான் எல்லாத்துக்குமே அதிபதி செல்வத்துக்கு அப்படிங்கிற அந்த அகங்காரத்தினால பாத்தீங்கன்னாக்கா ஸோ மது அறிந்து விட்டு இந்த மாதிரி அந்த அவர்களுடைய அதாவது இன்டாக்சிகேஷன், இல்லிசிட் ரிலேஷன் இந்த மாதிரி நிலைகள்ல அந்த பக்கம் வரும்பொழுது நாரத மகரிஷி வருகிறார். ஆக்சுவலி நாரத மகரிஷி வரும்பொழுது யாராவது ஒரு மகரிஷி வந்தால் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்வது என்பது நம்மளுடைய தலையாய கடமை இல்லையா? ஆனா அவர்கள் அதை மறந்து அதை உதாசீனம் செய்வதால் நாரத மகரிஷி சபித்து விடுகின்றார். சோ அந்த சாபத்தினால் என்ன ஆறாங்கனாக்கா அவங்க 2 மரங்களாக நின்று விடுகின்றார்கள். அதுதான் கிருஷ்ணருடைய அவதாரம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்குது ஆக்சுவலி. ஸோ அவர்கள் கேட்ட பிறகு பகவான் வரும்பொழுது இந்த பூவுலகத்துல உனக்கு விமோசனம் உண்டு என்ற அந்த பிராப்தியும் கொடுக்கின்றார். யாரு? நாரத மகரிஷி. ஸோ கிருஷ்ண பரமாத்மா சின்ன வயசுல இருக்கும்போது தாயிடம் பால் அருந்தி கொண்டிருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அடுப்புல இருந்த அந்த பால் பொங்கி போயிட போதுன்ட்டு தாயார் யசோத மாதா எழுந்து செல்லும் பொழுது தன்னை விட பாலுக்கு தாயார் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்களே என்ற கோவத்துல பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய வெண்ணெய் குடம், பால் குடம் எல்லாத்தையுமே உடைச்சிடுறார். ஸோ அதாவது யசோத மாதா அந்த பாலை போய் பார்த்துட்டு வரத்துக்குள்ளேயே இந்த மாதிரி செயல்கள் செய்ததுனால அவரை பாத்தீங்கன்னாக்கா ஒரு உரலுக்கு கட்டி வைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ அதையே அந்த உரலை தான் இழுத்துண்டே அவர் போகும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த 2 மரங்களுக்கு நடுவுல போகும்பொழுது அந்த டச் பண்ணதுனாலே பகவானுடைய அந்த ஸ்பரிசம் பட்டதுனாலே அவங்க 2 பேருக்குமே பாவ விமோசனம் கிடைக்கின்றது. ஸோ அதுதான் அவருக்கு தாமோதர் அப்படிங்கிற பெயர் உண்டு. ஸோ கயிறால் கட்டப்பட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தாமோதர். அதுதான் இந்த மந்த் பாத்தீங்கன்னாக்கா ஸோ நார்த் இந்தியால எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நேத்துல இருந்து கவுண்ட் நெக்ஸ்ட் மந்த். நமக்கெல்லாம் கார்த்திகை திங்கள் நெக்ஸ்ட் மந்த் தான் வரும். ஸோ அவங்களுக்கு இது இந்த மந்த் கார்த்திகை திங்கள் ஆக்சுவலி. ஸோ இந்த கார்த்திகை திங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க டெய்லி நெய் விளக்கேற்றி பகவானுக்கு அந்த தாமோதர அஷ்டகம் உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்கோம். அதுதான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் தட் அஷ்டகம் எதுக்கு நாங்க ஷேர் பண்ணிருக்கோன்றது. டெய்லி நீங்க எப்போ பூஜை பண்ணுவீங்க? நைட்டு ஈவினிங் 6:30 இல்ல 7:30 இல்ல காலம்பரம் 8 o'clock. ஸோ அந்த மங்கள ஆரத்தி செய்வோம் இல்லையா? ஃபைனலா பூஜை முடிஞ்சு கடவுளுக்கு எல்லாருக்குமே நம்ம கற்பூர தீபாராதனை எல்லாம் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்துல ஒரு நெய் விளக்கை ஏற்றி பகவானுக்கு நம்ம நிவேதனம் செய்து அந்த அஷ்டகம் தாமோதர அஷ்டகம் படிக்கும் பொழுது அதோட 15வது அத்தியாயம் அதாவது பாத்தீங்கன்னா புருஷோத்தம யோகம் அது கூட படிச்சா ரொம்ப நல்லது ஆக்சுவலி. ஸோ இந்த தாமோதர அஷ்டகம் படிக்கும் பொழுது நம்ம எத்தனையோ ஜென்ம பாவங்கள் எல்லாமே நமக்கு எப்படி அந்த குபேரனுடைய பிள்ளைகளுக்கு பாவ விமோசனம் நலக்ரீவா அப்புறம் இன்னொருத்தர் பேரு ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். ஸோ அந்த 2 பேருக்கு பாவ விமோசனம் ஜென்மாந்திர பாவ விமோசனம் கிடைச்சதோ அது மாதிரி நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோசனம் உண்டு. இந்த ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம பகவானுக்கு டெய்லி நெய்வேத்தியம் அதாவது அந்த நெய் விளக்கேற்றி நம்ம ஆராதனை செய்தால் தாமோதர அஷ்டகம் படித்தால் நமக்கு அந்த விடுதலை மோட்சத்துக்கான அதாவது பாவங்களிலிருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கின்றது அப்படிங்கிறது இது ஐதீகம் ஆக்சுவலி. ஸோ நீங்களும் இந்த தாமோதர அஷ்டகத்தை நீங்க நேற்று மிஸ் பண்ணியிருந்தாலும் அட்லீஸ்ட் இன்னைக்கும் இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு நீங்க வீட்டுல சாமி படம் இருந்தா
பெருமாள் படம் இருந்தா கூட நீங்க வந்து அந்த தாமோதர அஷ்டகம் நான் ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து என்ன ஒரு 8 ஸ்லோகம் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த 8 ஸ்லோகத்தை நீங்க வாசிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இது வந்து இந்த தாமோதர அஷ்டகத்தை பற்றியும் தாமோதர திங்களை பற்றி லீலை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். எஸ் நவீன் பிரபு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. அர்ஜுன வாச. உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணணும்ல, கரெக்ட். ஒரு நிமிஷம். அர்ஜுன உவாச்ச. எஸ் பிரபு. கட் ஆயிடுதா? மியூட்ல இருக்கு. தியாகஸ்ய சகேஷ ப்ருதக் கேஷி நிஷூதனஹ. எஸ், தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். வாட் இஸ் த டார்கெட், அதாவது இலக்கு என்ன? தியாகம் என்பது யஜ்ஞம் என்று சொல்றோம். நம்ம வந்து அனைத்து பலன்களையும் தியாகம் செய்வதும் வந்து தியாகமாக கருதப்படுகின்றது. ஸோ அதாவது நிஷ்காம கர்ம யோகம், இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா கர்ம சந்நியாசம். இது ரெண்டுத்தினுடைய நோக்கம் என்ன, இலக்கு என்ன அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்கிறார். கேஷி என்னும் அசுரனை கொன்றவர் தான் வந்து பகவான். அதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா கேசவா அப்படிங்கிறது வந்து நாமம் என்று பகவானுக்கு உண்டு. எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச. காம்யானம் கர்மாணம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பலத்யாகம் பிராகூஸ் தியாகம் விசேஷனா. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். நாம இந்த மெட்டீரியலிஸ்டிக் செயல்கள் இருக்கு இல்லையா, அதன் மேல பற்றுதல் கொண்டு செய்யக்கூடாது. அது நம்மளுடைய கடமையாக நினைத்து மட்டும்தான் செய்யணும். ஸோ பலன்களை வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம சர்வை ஆகிறதுக்கு நமக்கு பலன் கண்டிப்பாக தேவை இல்லையா? ஸோ உண்ண உணவுக்கு நம்ம சம்பாத்தியம் செஞ்சுதான் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையுமே திறந்துடுறேன்னு நம்ம உட்கார முடியாது. ஆனா ஆப்டிமமான சம்பாத்தியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவைக்கேற்ற சம்பாத்தியம் இருந்தா போறோம். அளவுக்கு அதிகமான ஆசையோடு நம்ம வந்து சம்பாத்தியம் செய்யணும்னு நினைக்க கூடாது. ஸோ அதாவது நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சம்பாத்தியம் இருந்தா பகவான் கொடுத்தா போருன்ற அந்த மனசு, அதுல நம்ம நிறைவு அடையணும். ஸோ ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்டு இந்த மெட்டீரியல் இயற்கை மேலேயே நம்ம வந்து பற்றுதலை கொண்டு செய்து செயல்களை துரத்தல். அதுக்கப்புறம் சந்நியாசம் என்று, அதாவது அப்படிப்பட்ட ஆசைகளையும் செயல்களையுமே துறக்கிறது வந்து சந்நியாசம் ஆக்சுவலி. மேலும் சில செயல்களின் பலன்களை துறப்பது வந்து தியாகம் என்று அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகத்தை குறிக்கின்றது. இங்க செயலை துறப்பது கிடையாது. நிஷ்காம கர்மயோகத்துல செயல்படுவார்கள், பலன்களை வந்து எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனா சந்நியாசத்துல பாத்தீங்கன்னாக்கா பலனும் செயல்களையும் ரெண்டத்தையுமே வந்து துறந்து விடுவார்கள். அதுதான் நம்ம பகவான் வந்து சொல்கின்றார். எஸ், 18.3 வாசிங்க பிரபு. தியாஜம் தித்யகே கர்ம பிராஹுர் மனிஷினஹ யஜ்ஞானதாபக கர்மண தியாஜ்யமிதி சாபரே. எஸ், எல்லாவித பலநோக்கு செயல்களையுமே தோஷமாக எண்ண வேண்டும். தோஷம் என்றாலே அது வந்து நமக்கு பாவமாக எண்ணது. ஆக்சுவலி தோஷம் இருந்தா நம்ம சஃபர் பண்றோம் இல்லையா, பாவம் இருந்தாலும் நம்ம சஃபர் பண்றோம். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசை புண்படாத அளவுல சொல்லியிருக்காங்க, தோஷமாக எண்ண வேண்டும் என்று. எந்த ஒரு செயலுமே நம்ம வந்து தவறான செயல் என்றால் அது நமக்கு தோஷமாக மாறிவிடும். அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தவம் மற்றும் தியானம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து துறக்க கூடாது. யாகத்தையும் நாம எப்பொழுதுமே செய்யணும், தவங்களும் நாம் எப்பவுமே செய்யணும், தானங்களும் நாம் எப்பொழுதுமே செய்யணும் என்று சாதுக்கள் கூறுகின்றனர். எஸ், 5th ஸ்லோகம் வாசி. யக்ஞ தான தபஹ கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவதத் யக்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். எஸ், யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இவருடைய பிரம்மருடைய மகன் பிரஜாபதி, அவர் தான் பாத்தீங்கன்னாக்கா சக்தி உடைய தந்தை தான் வந்து யஜ்ஞங்கள் வளர்ப்பது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். பரமேஸ்வரனை வந்து அழைக்காமலே அவர் அந்த யஜ்ஞத்தை பூர்த்தி செய்யணும்னு நினைக்கிறார். ஸோ இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தலை கூட துண்டிக்கப்படும். இங்க பாத்தீங்கன்னாக்கா ஆடுனுடைய தலையோட தான் அவருக்கு வந்து பொருத்தம், மீண்டும் உயிர் பித்து அந்த மாதிரி வரக்கூடிய இதுதான். ஸோ அதை வந்து அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சமாதானம் எல்லாமே பண்ணது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம
பரமபுருஷ பகவான் தான். அவருடைய கைகள்ல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சுத்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கதான் வந்து ஆழ்வார்களாக நம்ம தமிழ்நாட்டுல வந்து அவதரித்தவர்கள். சோ அதாவது சங்கு, சக்கரம், கதை, அந்த இது அந்த ரெண்டு பக்கம் இதுவா என்னது சொல்லுவாங்க அது, நம்ம கூட சேவிப்போம் இல்லைங்களா, ஆஞ்சநேயர் கோயில்ல கூட நம்ம வந்து சேவிப்பாங்க, அது என்னது சாமரம். சாமரம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பகவானுடைய ஆயுதங்கள் அனைத்துமே இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறவி எடுத்து இந்த சமயத்தை வந்து நல்ல விதமா எடுத்துட்டு போகணும், இந்த ரிலீஜன் தட் இஸ் த தர்மத்தை வந்து நல்ல பரிபாலிக்கணுன்றதுக்காக தான் அவங்க அப்பப்போ வந்து இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். சோ யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. ஆக்சுவலி அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா யாகம், தானம், தவம் இது செய்வதால் நாம வந்து இன்டர்னல் பியூரிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள நம்மளுடைய மனதளவுல நாம வந்து பியூரிஃபை ஆகிறோம், அதாவது சுத்தமாக இருத்தல் இல்லையா, தூய்மைப்படுத்துதல். சோ இல்லைன்னா இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா அழுக்குகளையுமே சேர்த்து வச்சிருக்கும். அதாவது பொறாமையினால் வரக்கூடியது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பேராசையால் வரக்கூடியது, கோபத்தால் வரக்கூடியது, இந்த மூன்றுமே வந்து நரகத்துக்கு ரிலேட்டடான விஷயங்கள் தான். இந்த மூன்றுனுடைய குணாதிசயங்களால் வரக்கூடிய விளைவுகள் அனைத்துமே குப்பையாக நாம வந்து ஹிருதயத்துல வச்சிருப்போம் எப்பவுமே. ஆனா இந்த மூணுமே நம்மளை விட்டு விலகணும்னா நம்ம இந்த மூணையும் செஞ்சாலே நம்மளை விட்டு தானா நமக்கு கோபமும் நம்ம கிட்ட இருந்து போயிடும். தவங்கள்லயும் அதாவது நம்ம செய்யக்கூடிய ஜபங்கள்ல நம்ம வந்து பகவான் மேல வந்து பக்தி செலுத்த முடியும். அதுக்கப்புறம் தானங்கள் அனைத்துமே பகவான் பேர்ல செய்யக்கூடிய மனசும் அதனால வரக்கூடிய திருப்தியும் நமக்கு கிடைக்கும். எஸ், நெக்ஸ்ட் 6th ஸ்லோகம் வாசிங்க. ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானி தி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். எஸ், இத்தகு செயல்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு செய்ய வேண்டும், தவங்கள், தானங்கள் மற்றும் யாகங்கள் எல்லாம் எப்படி செய்யணும்னாக்கா பற்றுதல் இருந்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் பற்றற்று எல்லா பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். சோ எந்த பலனையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது, பக்தி மட்டும்தான் வச்சு நாம இந்த செயலை செய்யணும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும், தட் இஸ் அவர் டியூட்டி, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமையாக ஏற்று நாம அதை செய்ய வேண்டும். இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் என்று பகவானே சொல்லியிருக்கார். சோ இங்க வந்து 7, 8, 9வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை பற்றி பேசியிருக்கிறார் பகவான். சோ ஒருவர் சத்வகுணத்திலும் சரி, ரஜோகுணத்திலும் சரி, தமோ குணத்தில் இருந்தா அவங்களுடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை எவ்வாறு அவர்கள் ஏற்று செய்வார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஒருவர் சத்வகுணத்துல இருந்தாக்கா அதை தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்று எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அதை வந்து நீட்டா பண்ணி முடிப்பாங்க. அதுல அந்த பாதையில போகும்பொழுது நம்ம கடமையா இருந்தாலும் கரடுமுரடான பாதையா இருந்தாலும் மிக கடினமான ஒரு சூழ்நிலையை அவன் சந்திக்க வேண்டி இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்காக பயந்து ஓடி ஒளிந்து விடாமல் அதை எதிர்கொண்டு அந்த சூழலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் பண்ணி முடிச்சிட்டு வருவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்தில் இருப்பவருடைய குணாதிசயம். அவர்களுடைய கடமைகளை எல்லாம் அவர்கள் அவ்வாறு செய்வார்கள். 2வது ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாமே வந்து நன்மை விளையக்கூடியதாகவே இருக்கணும். ஆனா எதுலையுமே அவங்க வந்து சிரமப்படாம செய்யணும்னு நினைப்பாங்க. தே வாண்ட் டு டூ த டியூட்டி பட் வித்தவுட் மச் எஃபர்ட். அந்த மாதிரி பேர் மட்டும் வரணும்னு நினைப்பாங்க. ஆனா பேரும் புகழ் இதெல்லாம் வரணும் அவங்களுக்கு. ஆனா சரீர கஷ்டம் செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ இருக்காது மனசு. இன்னொன்னு அது எதனாலன்னாக்கா அவங்களுக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனும் அவர்களுக்கு கடமை. ஏன்னா அதுல வரக்கூடிய கஷ்டங்கள் எப்படி இருக்குமோ அதெல்லாம் நம்ம வந்து அதுல இருந்து மீண்டு நம்ம வந்து மேலும் முன்னேற முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இருக்கும். அந்த கன்ஃபியூஷன்லயே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை அவர்களால் வந்து பயத்தினாலே அவங்க செய்ய மாட்டாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் செய்வார்கள். இந்த மாதிரிதான் அவங்களுடைய டியூட்டிஸ் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. எதெல்லாம் அவங்களால முடியுமோ அது மட்டும் தான் செய்வாங்க, முடியாதெல்லாம் வந்து பயத்தினால விட்டுடுவாங்க. நெக்ஸ்ட் தமஸ் குணம். தமஸ் குணத்துல இருக்கிறவங்களுக்கு எது கடமை இல்லை இதெல்லாமே புரியவே புரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது என்னவோ அது செஞ்சுட்டு போவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா மாயை என்பதில் அவர்கள் வந்து ஃபுல்லா வந்து மூழ்கி இருப்பாங்க. மாயையில் கட்டுண்டு இருப்பவர்கள். இந்த உலகமே நித்தியமானது, எல்லாமே வந்து எவ்ரிதிங் இஸ் பர்மனன்ட் அந்த மாதிரி. சோ கடவுள் ஒருத்தர் இருக்காரு அந்த மாதிரி ஞானம் எல்லாம் அவங்களுக்கு வந்து சொன்னா கூட வந்து புரியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. எஸ், 13 and 14 ரெண்டும் வாசிச்சிருங்க பிரபு.
பச்மைநாதி மகாபாகு காரணாதி காரணாதி நிபோதமே சாங்கே கிருதாந்தே பரோக்தாதி சித்தையே சர்வகர்மணாம் அதிஷ்டானாம் ததா கர்ணா கரணம் ச பிருதக்விதம் விவிதாஷ பிருதக்ஷேஷ்டா தைவம் சைவாத்ர பம்சமம். பம்சமம், எஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கிற ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னாக்கா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி, அதாவது வேதங்கள் பிரகாரம் ஒருவர் செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்துமே நம்ம நிறைவேற்றணும்னாக்கா வேதங்கள் படி பாத்தீங்கன்னாக்கா 5 காரணங்கள் உண்டு. அவற்றை தற்போது என்னிடமிருந்து தெரிந்து கொள்ளுன்ட்டு 13th ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்லியிருக்கார். அது என்னென்ன காரணங்கள்னு இந்த 14th ஸ்லோகத்துல நாம வந்து பார்க்கின்றோம். செயலுக்கான இடம், அதாவது இந்த உடல் கஷேத்திரம், அதுக்கப்புறம் கஷேத்திரஜனும் இருக்கின்றான். செய்பவன் யாருன்னா கஷேத்திரஜன், அதாவது இந்த ஆத்மா இந்த உடல்ல ஒட்டின்னு இருக்கான். பல்வேறு புலன்கள், ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலோட ஷட்டில் பாடியோட இணைந்திருக்கா. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்தூல உடலோட, ஸ்பிரிட் சோல் வந்து ஆத்மா, அதே ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த ஷட்டில் பாடின்னு சொல்றோம் நம்ம இங்கிலீஷ்ல. அது வந்து அத கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் இதெல்லாமே கலந்ததுதான். 5, அதாவது 5 குணங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அதாவது நுண்ணறிவு, அதுக்கப்புறம் வந்து மனம். இந்த இதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடின்னு சொல்லுவோம் இல்லையா. சோ அதுல வந்து பல்வேறு புலன்கள், அதாவது ஞானேந்திரியங்கள், அதாவது கண், காது, நாசி, அதுக்கப்புறம் வாய், கை, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானேந்திரியங்களாக கருதப்படுகின்றது. சோ கஷேத்திரம், கஷேத்திரஜன், புலன்கள் 3 தெரிஞ்சு போச்சு. பலதரப்பட்ட முயற்சிகள், அதாவது வாட் எவர் என்டிவர்ஸ் நம்ம எல்லாம் பண்றோம், இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, முயற்சி செய்யறோம் இல்லையா, அது அதாவது கர்மம். எக்ஸாக்ட்லி சொல்லணும்னாக்கா கர்மங்கள். நெக்ஸ்ட் வந்து இறுதியாக பரமாத்மா. இவை 5மே வந்து செயலுக்கான காரணங்கள். ஒரு செயல் செய்வதற்கான காரணங்கள் இந்த 5 அப்படிங்கிறது வந்து கிளியரா வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்கார். So next is Logam Vasinga Prabhu 16. तत्रैवं सदि कर्तारमात्मानं केवलं दूयः पश्यत्यकृतबुद्धित्वान्त स पश्यति दुर्मतिः. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலுக்கான காரணங்கள் வந்து 5. கஷேத்திரம், கஷேத்திரஜன், அதாவது சென்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து கர்மம். சோ கர்மாவும், அதாவது பலதரப்பட்ட முயற்சிகள் என்பது கர்மாவை குறிக்கின்றது. ஆக்ஷன்ஸ், நாம பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஆக்ஷன்ஸ் தான். சோ இந்த 5 காரணங்களை கருதாமல் நம்ம ஒரு செயலை செய்யறோம்னாக்கா இது 5ம் தான் நமக்கு காரணமே. ஆனால் அந்த உண்மையான காரணங்களை நாம் கருதாமல் நான் தான் இந்த செயலை செய்தேன் அப்படின்ட்டு வந்து நினைப்பவன் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி காண இயலவே இயலாது. ஸோ ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கிறவ யாரா இருந்தாலும், எஸ்பெஷலி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து எல்லாமே வந்து தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னா தற்பெருமைக்காக இதை எல்லாத்தையுமே வந்து வெளியே பகட்டா சொல்லிக்குவாங்க. உண்மையிலேயே நம்ம எந்த செயலுமே நம்ம செய்யறதே கிடையாது. வி டோன்ட் டூ தட் ஆக்சுவலி. இந்த 5 காரணங்கள் தான் நம்மள வந்து ஒரு செயலை வந்து செய்ய தூண்டுகின்றது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நான் வந்து செயலாற்றுபவன் அல்ல, நான் ஒரு கருவி. இத்தனை செயல்களை செய்வதற்கு இந்த உடல் என்னும் எந்திரத்தை வச்சுட்டு நான் செய்யறேன். மனது, அதுக்கப்புறம் புலன்கள், இதனாலதான் இந்த செயல்கள் எல்லாமே நடக்கின்றது அப்படிங்கிற ஒரு ஞானத்தை வந்து நாம வந்து கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் யார் ஒருவர் இந்த விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள முடியவில்லையோ அல்லது உள்ளதை காண முடியவில்லையோ அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்ட்டு வந்து கிளியரா இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ், 18th ஸ்லோகம் வாசிக்கிறோம். ஞானம் நேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்மச்சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதः கர்ம சம்கிருதः. எஸ், சோ இப்ப பாருங்க ரெண்டு இது சொல்லியிருக்காங்க. டிஃபரன்சஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். செயலை தூண்டுவது எது, எது நம்ம வந்து இந்த செயலை செய்யின்னு சொல்லக்கூடியது எது, அதுக்கப்புறம் செயலை உருவாக்குவது எது. சோ இந்த செயல் செய்யணும்னு நினைக்கிறது எது, ஆனா அந்த செயலை வந்து ஆக்கத்துக்கு எடுத்துட்டு வந்து விடுறது எது அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்க போறோம். அறிவு, ஒருவருடைய பகுத்தறிவு, அறியப்படும் பொருள் யாருன்னாக்க பகவான், அறிபவன் வந்து கஷேத்திரஜன். அதாவது ஆத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் அறிவு, இந்த 3 வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை செய்யணும்னு தூண்டுறதுக்கான மார்க்கம். சோ புத்தி உடனே வேலை செஞ்ச உடனே
இந்த ஆத்மாவும் வந்து அந்த டைரக்ஷன் போறதுனால பகவானும் எஸ் நீ இந்த போனே இதுக்கு போனா இது நன்மை, இதுக்கு போனா இது ப்ராப்ளம் அப்படிங்கிற அந்த வேறுபாட்டையும் நமக்கு உள்ளுக்குள்ள கிளியர் பண்ணுது. ஆனா இந்த மனசு இருக்கு பாரு, அது கட்டுப்படுத்தலைன்னா நம்ம கரெக்டான டைரக்ஷனுக்கு போகாது. ஸோ இந்த செயலை கிரியேட் பண்றது யாருன்னா மனசு. மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையா ஒண்ணு பார்த்த உடனே ஆசைப்படுறோம் இல்லையா, அது மனதிலிருந்து தான் வருகின்றது. ஸோ ஒரு செயல் வந்து ஆக்கத்துக்கு வருவது உண்டாக்கப்படுவது யாராலனாக்கா மனதாலதான். ஸோ அந்த மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களோடு சம்பந்தப்பட்டது ஆக்சுவலி. ஸோ செயல், அதுக்கப்புறம் வந்து செய்பவன் ஆகிய மூன்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலை உண்டாக்குபவை. ஸோ ஒண்ணு பாக்குறோம்னா அது வந்து அந்த பார்த்தல் என்பது ஒரு செயல், தொடுதல் என்பது ஒரு செயல் இல்லையா. இது வந்து கர்மேந்திரியங்கள். ஸோ இந்த கர்மேந்திரியங்களும் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய புலன்களும், அதாவது நாலேஜ், ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் இந்த கஷேத்திரஜனும் சேர்ந்துதான் வந்து ஒரு செயலை வந்து கிரியேட் பண்றது. ஆனா புலன்கள் இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா மனதோட தான் தொடர்புடையது. ஸோ மனம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா த மெயின் ரூட் காஸ் ஃபார் ஆல் த கிரியேஷன்ஸ். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ 3 விதமான குணங்களுக்கு ஏற்றவாறு சிலது எல்லாமே நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய தீர்மானங்கள், நம்மளுடைய செயல்கள், அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதை வந்து நம்ம எவாலுவேட் பண்ணிக்கணும். ஸோ ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து சத்துவகுணத்துல வந்து நீங்க இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னாக்கா 3 மார்க் ஒரு ஆன்சருக்கு போட்டுக்கலாம். இல்ல நான் ரஜோகுணத்துல தான் இருக்கேன்னாக்கா 2 மார்க், இல்ல நான் தாம்சிக் நேச்சர்ல தான் இருக்கேன்னாக்கா 1 மார்க் நீங்க போட்டுக்கணும் நீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம படிக்க போறது 19, 20, 21, 22 இந்த 4 ஸ்லோகத்தையுமே நீங்க வாசிக்கணும் பிரபு. ज्ञानां कर्म सकर्तास त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसाङ्ख्याने यदा वच्छृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीष्यते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम्। पृथक् पृथक् त्वेन तु यज्ञानां नानाभावान् वेदि सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम्। यत्तु कृत्स्नवदेस्मिन् कार्ये सक्तमहैतुकम् அதத்வார்த்தவதல்பம் ச தத்தாமசமுதாக்ருதம். எஸ், தேங்க்யூ பிரபு. ஸோ ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப பாத்தீங்கன்னாக்கா இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து இப்ப படிக்க போறோம். அறிவு, ஒருவருடைய அறிவு சத்துவகுணத்துல இருந்தா எப்படி, ரஜோகுணத்துல இருந்தா எப்படி, தமோ குணத்துல இருந்தா எப்படி அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். ஒருவருடைய கர்மம் வந்து சத்துவத்திலையும் ரஜோத்திலையும் சமத்துல இருந்தா எப்படிப்பட்டது, அதை செய்பவன் வந்து சத்துவகுணமா இருந்தால் எப்படி, ரஜோகுணமா இருந்தால் எப்படி, தமோ குணமா இருந்தால் எப்படி அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நாம இன்னைக்கு இந்த ஸ்லோகங்கள் மூலியமா படிக்க போகின்றோம். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம படிக்க போறது ஒருவர் வந்து அறிவு, அவருடைய குணங்களுக்கேற்ற அறிவை பற்றி நாம் இப்ப தெரிந்து கொள்ள போகின்றோம். ஸோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், அதாவது ரூபத்தை பற்றி, ஸோ ஆத்ம ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், ஆத்ம ரூபம் தெர் இஸ் நோ ஜெண்டர், எல்லாருமே ஒண்ணுதான். ஸோ அதாவது ஆத்ம ரூபத்துல எவ்ரி ஒன் ஆர் ஈக்குவல். நம்ம செய்த கர்மங்கள் பிரகாரம் தான் நம்ம ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் உடலை நாம வந்து அடைகின்றோம். ஸோ உண்மையிலே வந்து ஆத்மாவுக்கு எந்தவித ரூபம் அப்படின்னாக்கா, ரூபம்ன்றதை விட ஜெண்டர் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதாவது சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவும் ஒண்ணுதான், ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவும் ஒண்ணுதான், ஒரு விலங்குல இருக்கக்கூடிய ஆத்மாவும் ஒன்றுதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஸோ எல்லா இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கார். ஸோ அதை வந்து ஆக்டிவா, அந்த ஆத்மாவை ஆக்டிவா வைக்கிறது பரமாத்மா அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அனைத்து உயிர்வாழிகளிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறாக அவர்கள் காண மாட்டார்கள். ஸோ சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க அதுதான் அவங்களுடைய நுண்ணறிவாக கருதப்படுகின்றது. அவங்களுடைய பகுத்தறிவு எப்படி அப்படிங்கிறது வந்து எவாலுவேஷன். ஸோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டு எல்லாருமே இண்டிவிஜுவல் தான் இல்லையா. முழுமையானவர், அவரிடத்துல வந்த முழுமைகள் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய படைப்பு, நம்மளுடைய பிள்ளைகள், நம்ம தாய் தந்தை கிட்ட இருந்து வந்தோம், எல்லாருமே முழுமையாக தான் இருக்கின்றோம் இல்லையா. முழுமையிடத்திலிருந்து வந்த நாம எல்லாருமே வந்து முழுமையாக இருக்கின்றோம். ஆத்ம ரூபத்திலும் சரி, உடல் ரூபத்திலும் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து we are not part, ஒரு சின்ன சின்ன பார்ட்டு கிடையாது. ஸோ தாய் தந்தையும் முழுமையாக தான் இருக்கிறாள். தாய்
வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம டெலிவரி ஆன பிறகு கூட மீண்டும் அவள் முழுமையாக தான் இருக்கின்றாள். அவரிடத்திலிருந்து வந்த நாம கூட வந்து பிறந்த பிறகு முழுமையாக தான் இருக்கின்றோம். சோ இதுல இருந்தே நமக்கு ஒண்ணு தெரியணும், இந்த சிருஷ்டியில வந்து பண்றது பகவான் எந்த அளவுக்கு ஞானத்தை உடையவர் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டு எல்லாருமே யூனிக்கா தான் இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் கிடையாது, கண்டிப்பா டிஃபரன்ஸ் உண்டு. சோ ஒருத்தரை ஒத்த மாதிரி இன்னொருத்தர் இருக்கவே மாட்டாங்க. there will be at least மைன்யூட் டிஃபரன்ஸ் இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க. சோ பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். சோ ஆத்ம ரூபத்துல நாம் எல்லாரும் ஒன்று போலதான் இருக்கின்றோம். ஒன்லி இந்த கிராஸ் பாடி, இந்த ஸ்தூல உடல் தான் நமக்கு வேறு. ஆனா சூக்ஷ்ம உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஸ்பிரிட் சோல் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக ரூபம் வந்து எல்லாருக்குமே ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய அறிவாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னாக்கா எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில், சோ அதாவது பாத்தீங்கன்னா என் உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வேறு, கிருஷ்ண பிரபு உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வேறு, நவீன் பிரபு உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வேறு, அதாவது வெவ்வேறு ரூபங்களாக இருக்கின்றோம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கின்றோமோ அந்த மாதிரி அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய அறிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டியது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணம். இவங்களுக்கு இதை பத்தி நாலேஜே இருக்காது ஆக்சுவலி. சோ எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி, அவங்களுக்கு ஞானமே கிடையாது. they will be fully in the deluded mode. மாயையில் முழுமையாக மூழ்கி இருப்பவர்கள் இவர்கள் தான். ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அவங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த செயல்ல வந்து ஃபுல்லா ஈடுபட்டு இருப்பாங்க. அது நன்மையான செயலா இல்ல தீமையான செயலா, அவங்களுக்கு தெரிஞ்சது நியாயம், அது அவங்களுடைய வே. சோ அதாவது நீங்க எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நன்மை தீமைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பக்தி பாதையில வந்து அவங்க வந்து சேரணும்னாலும் மிகவும் கடினமான ஒன்று அது ஆக்சுவலி. சோ பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ, அதாவது இதுதான் லைஃப். சோ அதாவது நாம வந்து போதையிலே இருக்கோம், இதுதான் என்னுடைய உலகம். சோ இப்போ போதை தெளிஞ்சிச்சா மறுபடியும் இது போய் குடிச்சிருது. சோ இந்த மாதிரி ஒரு இது நமக்கு தெரிஞ்சது அந்த அன்றாட நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. இப்போ வந்து இந்த கூலி வேலை செய்யறவங்க எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வந்து சம்பாத்தியம் பண்ணிட்டு போய் மனைவி இடத்துல வந்து அந்த பணத்தை கொடுக்கறது வந்து ரொம்ப கம்மி. அவங்களே வந்து பாதி குடிச்சு அழிச்சிட்டு பாதி ரோட்ல விழுந்து கிடக்கிறதுலாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு என்ன இலக்கு, வேலை செய்யணும், சாப்பிடணும், காசு வாங்கணும், குடிக்கணும், இது ஒண்ணுதான் அவங்களுக்கு தெரியும். இது ஒரு எக்ஸாம்பிள், அப்ளிகேஷன். இந்த மாதிரி நிறைய இது படித்த இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சோ அவன் சொல்றது எல்லாமே அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை. சோ படித்தவர்களிலும் கூட வந்து அறியாமை உண்டு. சோ அந்த அற்பமான அறிவு பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 23, 24, 25 மூணு ஸ்லோகம் வாசிங்க பிரபு. நியநம சங்கரகித மராகத்வேஷதக கிருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தசாத்விகமுச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாகாம் காரணே வா புனக கிரியதே பகுலாயசம் தத்ராஜஸ முதாகிருதம் அனுபந்தம் ஷயம் ஹிம்சாமனபேஷ்ய ச பௌருஷம் மூகாதாரப்யதே கர்ம யத்தாமசமுச்யதே. எஸ், இப்ப வந்து இந்த மூன்று குணங்கள் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், கர்மங்களை பற்றி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த ஒரு செயல், இவர்கள் செய்யக்கூடிய கர்மம் இப்படி இருக்கும், ஒழுங்குபடுத்தப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோடு இருக்கக்கூடியது. ஸோ இந்த இதுன்னா இப்படிதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வேதங்கள் பிரகாரம் என்ன சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுவான். பற்றின்றி, அதாவது பலன்கள் மேல் பற்றற்று, விருப்பு வெறுப்பின்றி. ஸோ இந்த செயல் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், நான் அதை மட்டும் தான் செய்வேன், இது எனக்கு பிடிக்காது, இது செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அற்று, எந்த செயலா இருந்தாலும் அது நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமையாக இருந்தால் அதுல வந்து பலன்கள் மேல் பற்றற்று, பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்று எனப்படுகின்றது. இதுதான் வந்து சத்துவகுணம் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய குணாதிசயங்கள்ல அவர்கள் எவ்வாறு அவங்களுடைய கர்மங்களை செய்வார்கள் என்பதை
குறிப்பாக இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல ரஜோகுணத்துல எந்த ஒரு செயலையும் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, அதாவது தன்னுடைய சுய புலன் திருப்திக்காக பெரும் முயற்சியுடன் நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் செய்வாங்க. அகங்காரத்துடன், அதாவது ஃபால்ஸ் ஈகோ செய்யப்படுகின்றதோ அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், சோ நாம செய்யக்கூடிய செயல்கள் அதனால அடுத்தவர்களுக்கு வந்து பாதகம் வரும் அப்படிங்கிற அந்த ஆலோசனை எதுவுமே இல்லாம அதை பத்தி யோசிக்காமலேயே பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகுதுன்ற அந்த எண்ணங்களும் இல்லாம சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திரம் என்றால் என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியாது நம்ம சொன்னா கூட, இந்த மாயையில் கட்டுண்டு சோ அந்த அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே வந்து தமோ குணத்தின் செயல்களாக கூறப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் 26, 27, 28 மூணுமே வாசிச்சிருங்க பிரபு. முக்த சங்கோ அனகம் வாதி திருத்யுத்சாஹசமன்விதः சித்யஸ்தி தத் யோர் நிர்விகாரः கர்தா சாத்விக உச்யதே ராகி கர்மல பிரேப்தூர்லுப்தோ கிம்சாத்மகோ அசுதிஹி ஹர்ஷசோகான்விதः கர்தா ராஜசக பரிகீர்த்திதः அயுக்தः பிராகிருதः சதப்தः ஷடோ நைஷ்கிருதிகோ அசசக விஷாதீர்கசூத்ரீச்ச கர்த்தா தாமச உச்யதே. சோ இப்ப வந்து இந்த 3 குணங்கள் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலைகள், ஜாப்ஸ், அதாவது அவரவர்கள் செய்யக்கூடிய கடமைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தொழிலாளர்கள், அதாவது பாத்தீங்கன்னா எந்த விதமான வேலை அவர்கள் செய்வார்கள் அப்படிங்கறத வந்து பார்க்க போகின்றோம். சோ ஒவ்வொருத்தர் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க எந்த விதமான வேலை செய்வார்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எந்த விதமான வேலை செய்வார்கள், தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் எந்த விதமான வேலைகள் செய்வார்கள், அதுவும் இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே இது வரும் ஆக்சுவலி. சோ எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் அது பின்னாடியும் வரும் பார்க்கலாம் நம்ம. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது இந்த பௌதீக இயற்கையின் குணங்கள் 3 குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவம் ரஜஸ் தமஸ், அந்த குணங்களுக்கு தொடர்பின்றி அகங்காரமின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் ஈகோ, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தூசியாசம் அண்ட் தட் கான்ஃபிடன்ஸ், அதோட ரொம்ப டிட்டர்மைண்டா எடுத்துன்னு செய்யுது. வெற்றி தோல்வி எது வந்தாலும் பரவாயில்ல, ஆனா அது நம்முடைய கடமை செய்யணும்ட்டு பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் வர்ணாசிரம தர்ம பிரகாரம் கூட நம்ம வந்து படிப்போம். சோ சத்துவகுணத்துல பிராமணர்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம், அதுக்கப்புறம் சத்திரியர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம், அதுக்கப்புறம் வந்து வைசியர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த இது ரஜோகுணம் மற்றும் தமஸ் குணம் காம்பினேஷன்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் உழைப்போர்கள் சூத்ரர்கள் பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல இருப்பாங்க. சோ இந்த இது வந்து பின்னாடி வர ஸ்லோகங்கள்ல படிப்போம் நம்ம. ஆனா செயல் பற்றி எப்படி இருக்கும், அவங்க ஒரு செயலை எப்படி எடுத்துக்கொண்டு செய்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகங்களை நம்ம பாக்குறது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கடினமான உழைப்பு, பலன்கள் மேல் பற்றுக்கொண்டு அவுட்கம் கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு அகங்காரமும் உண்டு ஆக்சுவலி, அந்த பலன்களை அனுபவிக்க பேராசை கொண்டு அவங்களுக்கு நிறைய ஆசை உண்டு. எப்பொழுதும் பொறாமையுடன், அதாவது நரகத்தினுடைய 3 கதவுகள் இவங்க ரஜோகுணத்துக்கிட்ட உண்டு ஆக்சுவலி. தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளை வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம், இது பைத்தியக்காரத்தனமான செயல்கள் தான் இவங்க செய்வாங்க. சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதுமே ஈடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னா தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் நினைப்பவர்கள். இவங்களுக்கு தர்ம ஞானம் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது, அவங்க செய்யறதே தர்மம் என்று அவர்களுக்கு பௌதீகவாதியாகி, அதாவது இந்த மாயையிலே ஃபுல்லா மூழ்கி பிடிவாதக்காரன், ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க பாருங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ அதுவும் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் குவாலிட்டிஸ் ஆஃப் எ தமஸ். ஸோ பிடிவாதம் என்பது நமக்கு வந்து இட் வில் நாட் கிவ் குட் திங், அதை விட்டுறணும் நம்ம. பிறரை ஏமாற்றுவது, அதுக்கப்புறம் பிறரை ஏமாற்றுவதில் கிரிட்டிசைஸ் பண்றது, அடுத்தவர்களை வந்து கீழே தள்ளி பேசுறோம் இல்லையா, அதுல வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கிறது.
சோம்பேறியாகவும் எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்த முகமாகவும் சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய முகம், காலம் தாழ்த்துவனாகவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு எப்ப பாரு அதை வந்து நாட்களை கடத்தி கொண்டு செல்கிறான் அல்வா, அவன் நாளைக்கு கண்டிப்பாக, நாளை என்று சொல்பவர்கள் லைஃப்ல வந்து கண்டிப்பாக அந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள். நம்ம எழுதி வச்சுக்கலாம். டுமாரோ ஐ வில் டூன்னு எப்ப பாரு சொல்றவங்கள நம்ம நம்பவே வேண்டாம். தே வில் நாட் டூ அட் எனி காஸ்ட். அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், 29, 30, 31 and 32 நாலுமே வாசிச்சிருங்க பிரபு. புத்தேர் வேதம் திருதேஷைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு ப்ரோச்யமானமசேஷேன ப்ருதகத்வேன தனஞ்சய பிரவர்த்திம் ச நிவృத்திம் ச கார்யே பயாபயே பந்தம் மோட்சம் சயாவேதி புத்திஹி சா பார்த்த சாத்விகி யயா தர்மம் சகார்யம் சகார்யமேவ ச அயதாவத் பிரஜாநாதி புத்திஹி சா பார்த்த ராஜசி அதர்மம் தர்மமிதியா மன்யதே தமசாவ்ருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திஹி சா பார்த்த தாமசி. அதாவது இப்போ பகுத்தறிவு, நுண்ணறிவு பத்தி பேச போறோம். 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய பகுத்தறிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, ஒருவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், திங்கிங் எபிலிட்டி, ஸோ அவங்களுடைய அறிவு எப்படி இருக்குன்றத பத்தி நம்ம பேச போறோம். செய்யத்தக்கது, இப்போ வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் இது செய்யலாம் இது செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் அவங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது அதர்மம், இது தர்மம், தர்மத்தை செய்யலாம் அதர்மத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து பயப்படத்தக்கது எது பயப்படத்தகாதது எது. அதர்மம் செய்வதற்கு அவர்கள் கண்டிப்பாக பயப்படுவார்கள், தர்மத்தை செய்வதற்கு அவர்கள் கண்டிப்பாக பயம் கொள்ள மாட்டார்கள். பந்தப்படுத்துவது எது விடுதலை கொடுப்பது என்று எது. பலன்களை எதிர்பார்ப்பது பந்தப்படுத்தும், பலன்களை எதிர்பார்க்காமல் செய்வது வந்து விடுதலை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியக்கூடிய புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. 2வது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம், தர்மம் அதர்மம் இவங்களுக்கு ஓரளவுக்கு தர்மம் தெரியும். நாட் லைக் தமஸ் குணத்துல இருக்கிறவங்கள மாதிரி கிடையாது. ரஜோகுணத்துல இருப்பவர்களுக்கு எது தர்மம் எது அதர்மம் எல்லாம் தெரியும். ஆனா இருந்தாலும் தங்களுடைய இது இலக்கு என்ன அடையணுமோ அதுக்காக அவர்கள் அது தர்மமா அதர்மா என்று கூட அவங்க பார்க்க மாட்டாங்க. சோ துரியோதனன் வந்து தர்மம் பற்றி அறிந்தவன் தான். ஆனா அவனுடைய பேராசை, அவனுடைய பொறாமை, இதனுடைய விளைவுகளால பாத்தீங்கன்னாக்கா அவன் தர்மமா தெரிந்திருந்தாலும் அதர்மத்தின் வழியே தான் அவன் வந்து சென்றான். ஆக்சுவலி அதுதான் நம்ம ரஜோகுணத்தினுடைய இயல்பு. அதுதான் தர்மம் அதர்மம், செய்யத்தக்கது செய்யத்தகாத செயல், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அது வந்து தெரிஞ்சா கூட அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. தே வில் நாட் அக்செப்ட். ஸோ அப்படிப்பட்ட ஒரு புத்தி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவங்க தமஸ்ல பாத்தீங்கன்னாக்கா அறியாமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இக்னரன்ஸ், இருளின் மயக்கத்தில் மாயையில் ஃபுல்லாக மூழ்கி இருப்பார்கள். தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் எப்பொழுதும் தவறான வரியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா தமோகுணத்தில் இருப்பதாக பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ், 33, 34, 35 மூணு வாசிச்சிருங்க பிரபு. திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாஹ யோகேனாஹ்ய விசாரிண்யா திருதிஹி சம்பாத சாத்விஹி யயா து தர்ம காமர்தாந்திருத்யா தாரயதே அர்ஜுனா பிரசங்கேன பாலகாங்ஷு திருதிஹி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மிதா திருதிஹி சா பார்த்த தாமசி. எஸ், 3 விதமான தீர்மானங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங். 3 குணங்கள் இருப்பவர்கள் எவ்வாறு தங்கள் ஒரு செயலுக்கான தீர்மானங்களை எவ்வாறு அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள், ஆர் தே வில் கம் டு கன்க்ளூஷன், எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க அந்த தீர்மானங்களை என்பதை நம்ம இங்க பார்க்க போறோம். சோ உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், அதாவது உடைக்க முடியாது என்பது அவர்கள் கொடுத்த வாக்கை என்னைக்குமே அவங்க வந்து கண்டிப்பாக வச்சுக்குவாங்க.
ஸோ ஒரு தீர்மானம் மேற்கொண்டால் அவங்க அதுல இருந்து டீவியேஷன் வராது அவங்களுக்கு. யோக பயிற்சியால் பாதுகாக்கப்படுவதும். ஸோ அந்த தீர்மானத்தை திடமா வைக்கணும்னா நம்ம வந்து we have to be in a good shape இல்லையா? ஆரோக்கியமும் நமக்கு வந்து ஹெல்த்தியா இருக்கக்கூடிய கண்டிஷன். பேசிக்கலி மனதையும் புலன்களையும் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தி வச்சிருப்பார்கள். மனதை வந்து அலைப்பாய விட மாட்டார்கள். அதனால்தான் நம்ம எடுத்த தீர்மானங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்ஸ் மனது நம்ம கண்ட்ரோல் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்லி நம்முடைய தீர்மானங்கள் வந்து ஸ்திரமான ஒரு நிலைக்கு வரவே வராது. சோ மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துமான மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தை சார்ந்தவர்களுக்காக கருதப்படுகின்றது. அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் இப்படிதான் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறம் என்பது அவனுக்கு தெரியும், பொருள் வேண்டும் அவனுக்கு, மற்றும் இலக்கு வந்து அவனுக்கு வந்து சந்தோஷம். சோ அதன் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ அவன் அத்தகு மனோ உறுதி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தது என்று பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். தமசிக் குணம் பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு கனவு, சதா சர்வ காலமும் கனவு வரும். பயம், சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயத்தினுடைய இருப்பிடம், எதுக்குமே இவங்க பயப்படுவாங்க. கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், இந்த மாயையிலே வந்து சிக்குண்டிருப்பாங்க. ஏன்னா இதுதான் நிஜம் என்று நினைக்கும். நமக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்ம அதுக்கேற்றவாறு நம்மளுடைய செயல்கள் எல்லாம் நம்ம வந்து நெறிமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம உடல் கிடையாது, நாம ஒரு ஆத்மா, இந்த ஞானம் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அறிவற்ற மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களுடைய மன உறுதி வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ் 36, 37, 38, 39 நாலுமே வாசிச்சிருங்க பிரபு. சுகம் द्विदानीं त्रिविधं शृणु मे प्रदर्शर्भ अभ्यासं मात्रमदे यत्र तूकान्तं च निगच्छति यत्तदग्रे विषमिव परिणामे अमृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्मात्मबुद्धिप्रसाजतं विषयेन्द्रिय संयोगात्यत्रे अमृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं समृतं यदग्रे सानुपन्ने ससुखं मोहनमात्मनः निद्रालस्य प्रमादोत्तं தத்தாமசமுதாகிருதம். எஸ், தேங்க்யூ பிரபு. அதாவது இந்த மூன்று குணங்கள் இருப்பவர்களுடைய மகிழ்ச்சி எவ்வாறுன்றத வந்து நாம இந்த ஸ்லோகங்கள்ல படிக்க போறோம். சோ அவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும்னாக்கா சத்துவகுணத்துல இருப்பவர்கள் வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷம் போன்று இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து நல் பாதையை மேற்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய கரடுமுரடான பாதைகள், அவருடைய அனுபவம் வந்து கசப்பானதாக தான் இருக்கும், விஷம் போன்றுதான் இருக்கும் இனிஷியல். ஆனா அதுல வந்து அவர்கள் வந்து மேல்மேலும் முன்னேறும் பொழுது இறுதியில வந்து சுகத்தை தான் அடைவார்கள். சோ முதல்ல அது விஷமாக தெரிந்தாலும் இறுதியில அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அமுதம் போன்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுகம்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி. சோ ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றும் தன் உணர்விற்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம். ஏன்னா செல்ஃப் ரியலைசேஷன் அவங்களுக்கு வரும். சோ தான் யார் என்பதை உணரும் பொழுது நிஜமாவே நாம எல்லாம் ஒரு ஆத்ம ரூபம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம பெறும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து தன் உணர்வு பாதையில நாம முன்னேறத்துக்கான மார்க்கத்துல நம்ம செல்கின்றோம் இல்லையா? அப்போ எவ்வளவு கடினமான ஒரு இது வந்தாலும் நம்மளால பேலன்ஸ் பண்ணி நம்ம அதை எடுத்துட்டு போகக்கூடிய தன்மை நமக்கு வர்றது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா புலனின்ப செயல்கள், புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால், அதாவது இந்த பௌதீக இயற்கையில சோ கண்ணால பாக்குறதெல்லாம் நமக்கு வேண்டும், காதால கேட்கறது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஜம், அதுக்கேற்ற நம்மளுடைய ரியாக்ஷன், அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன விருப்பப்படுறோமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கணும். இது எல்லாமே கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் என்னென்ன செயல் அது ஜட தோற்றத்துல இது. ஆனா அதை வந்து தன்னிச்சைக்காக நம்ம வந்து விட்டுறோம் இல்லையா மனசை வந்து. சோ அதெல்லாமே கட்டுப்படுத்தாம போறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சுகம் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அமிர்தம் போன்று இருக்கும். ஆனா இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அது விஷமாக மாறிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் எனி இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்கா இனிஷியலா வந்து அது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அமுதம் போன்றுதான் இருக்கும். ஆனா அதுலயே வந்து இறுதியில பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கையில வந்து
நம்ம வந்து கசப்பான அனுபவங்கள் தான் நமக்கு கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தவறான வழிகள் எப்பொழுதுமே முதலில் நமக்கு நன்மையை பயப்பதாக தான் இருக்கும். ஆனா இறுதியில வந்து நம்மள வந்து அதில் பாதாளத்துல தான் நம்மள அது தள்ளிவிடும். அதுல இருந்து நம்மளால மேல எழுந்து வரவே முடியாது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ எதுவுமே வந்து இந்த சென்ஸுக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல வந்து நமக்கு நல்லது கெட்டதே புரியாது. ஏன்னா அந்த அடிமையில போய் நம்ம மாட்டின்றோம்னா வெளியே வர்றது மிகவும் கடினமான காரியம். சோ ஆரம்பத்தில் வந்து அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் அது விஷமாகி விடுகின்றதோ அத்தகு சுகம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய இருக்கக்கூடிய சுகமாக கருதப்படுகின்றது. சோ இது நெக்ஸ்ட் தமஸ். தன் உணர்வை காண இயலாது, தான் யார் என்பதே தெரியாது. எல்லாமே இந்த உடல் ரீதியாக தான் ஐடென்டிபிகேஷன். உயிர் பற்றியான எந்த ஒரு உணர்வு பற்றி எந்த ஒரு ஞானமும் கிடையாது. ஆரம்பம் முதல் இறுதி வரை பாத்தீங்கன்னாக்கா மயக்கத்திலே தான் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க எழுந்துக்கிறதே இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுய நினைவோடு இருக்கக்கூடிய காலமே ரொம்ப கம்மி. உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வரக்கூடிய சுகம் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஸோ ஹோப் நீங்க எல்லாருமே இதுல எந்தெந்த இதுல இருக்கீங்கன்றது நீங்களே உங்களை எவாலுவேட் பண்ணின்னு இருப்பீங்க. ஸோ 18க்கு அருகில இருந்தாக்கா அட்லீஸ்ட் சத்துவகுணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். 12க்கு அருகில் இருந்தால் கண்டிப்பாக நீங்க வந்து ரஜோகுணத்துல இருக்கீங்கன்ற அர்த்தம். 6க்கு அருகில் இருந்தா நீங்க தாம்சிக் நேச்சர்ல இருக்கீங்கன்ற அர்த்தம். ஸோ இதை வந்து நாம எவாலுவேட் பண்ணிக்கிறோம் நம்ம வந்து. எஸ் 41, 42, 41, 42, 43 and 44. ஓகே. ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणाम स परम तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः. यस यस यस. शमोतमस्तपः सौसं शान्तिर् आर्जवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं परम कर्म स्वभावजं शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युक्ते सदाप्यबालयनं दानम् ईश्वर भावश्च शास्त्रं कर्म स्वभावजं कृषि को रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म सूत्रस्यापि स्वभावजं. எஸ். இப்போ வந்து வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடிப்படையில வந்து 4 விதமான ஆசிரமங்கள் இல்லையா? பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்ர. அவங்களுடைய இது நேச்சரை பத்தி நாம இப்ப இங்க படிக்க போகின்றோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா அமைதி, அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கும்? ஸோ அமைதியானது பிராமணர்கள் அந்த வர்ணாசிரம பிரகாரமே அமைதி உடையவர்கள், சுய கட்டுப்பாடு உண்டு, தவம், அவங்க ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் நிறைய செய்வாங்க. ஸோ ஜபம் பண்றது, ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, வேதங்களை கற்றல், இது எல்லாமே நிறைய பண்ணுவாங்க. தூய்மையாக இருத்தல், வெளிப்புறமும் சரி உட்புறமும் சரி, தே வில் பி கிளீன். ஸோ அது திஸ் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் த பர்த், இட் இஸ் பேஸ்ட் ஆன் த நாம் செய்யக்கூடிய செயல்கள் பொறுத்து. சகிப்புத்தன்மை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா டாலரன்ஸ், எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரியாக்ஷன் பண்ண மாட்டாங்க, ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவாங்க. ஒரு நமக்கு முன்னாடியே ஒரு அநியாயம் நடந்துட்டு இருந்தாலும் இல்லை நமக்கே ஒரு அநியாயம் நடக்கிறதுன்னா அதுக்காக நம்ம பர்ஸ்ட் ஆகிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. பட் எதுக்காக இப்படி நடந்ததுன்னு கேட்பாங்க, தே வில் ரெஸ்பாண்ட். ஆனால் அதை வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குரோதம் இருக்காது பேசிக்கலி. ஸோ கேட்கக்கூடியது தவறு ஒன்று கிடையாது. தவறு நினைத்தால் அதை வந்து தட்டி கேட்கறது தவறு கிடையாது. ஆனால் கேட்கிற விதம் வந்து மிகவும் இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. நேர்மை, சில சமயத்துல கேட்காம போனாலே அதனுடைய விபரீதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்ளம் இல்லாம இருக்குன்றதுனால சில சமயத்துல கேட்காம கூட விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை. நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, அதாவது பாத்தீங்கன்னா ஞானம் உண்டு, ஸ்கில்ஸ். பகுத்தறிவு என்பது இந்த உலக பௌதிக இயற்கையில நம்ம சர்வை ஆகிறதுக்கு தேவையான ஸ்கில்ஸ். ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், இதெல்லாமே வந்து ஸ்கில்ஸ் தான். நம்மள ஸ்கூலுக்கு போறோம்னாக்கா பகுத்தறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான் நம்ம போறோம். அங்க ஞானம் எல்லாம் எதுவும் சொல்லி கொடுக்கறதே கிடையாது. ஞானம் எல்லாமே பகவத்கீதையில தான் இருக்கு. ஸோ இந்த ஞானத்தையும் ஒரு புத்தகமா நம்ம கரிக்குலம்ல வச்சிருந்தா நம்ம இந்தியா எங்கேயோ போயிருக்கோம் ஆக்சுவலி. இது எல்லாமே நம்ம எல்லாம் சின்ன வயசுல படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஜெனரேஷன்ஸே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில வந்திருக்கும். அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து இந்த பகவத்கீதையை படிக்க வைக்கிறதுக்கு கண்டிப்பா முயற்சி செய்யணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. எவ்வளவு சின்ன வயசுல நீங்க அதை வந்து பண்ண வைக்கிறீங்களோ அவ்வளவும் அவங்களுக்கு வந்து மிகவும் நன்மையானது. ஸோ நேர்மை,
ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மையில் பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படுகின்றனர். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள், அவர்களுக்கு வீரம்தான், ஆளுமை, இது எல்லாமே அவர்களுடைய இது. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட். ஸோ வலிமை, சூரத்தனம், மன உறுதி, ரொம்பவுமே டிட்டர்மைண்டா இருப்பாங்க. வளமை, செழிப்பாக இருப்பார்கள். போரில் வந்து பாத்தீங்கன்னாக்கா தைரியமாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுப்பதிலையும் பாத்தீங்கன்னாக்கா கொடை வள்ளலாக, ஈகையில் அவர்கள் கொடையாக இருப்பார்கள். ஆளும் தன்மை ஆகியவை, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ராஜாவாக இருப்போம், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள். சோ சத்தியனுடைய சுபாவம் பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்கள் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வந்தது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகிய அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைசியர்களுடைய சுபாவம், அவருடைய இயற்கைக்கான செயல்கள் அது. உழைப்போர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்களாக கருதப்படுகின்றார்கள். சோ இதை மற்றவர்களுக்கு தொண்டு புரிவது அவர்களுடைய செயல்களாக கருதப்படுகின்றது. எஸ் 46 வாசிங்க பிரபு. यदः प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्मणादम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. எஸ், யாரிடம் இருந்து இது எல்லாமே, இந்த வர்ணாசிரம தர்மம் எல்லாமே வந்து பகவானிடத்திலிருந்து தான் வந்தது. அவரவர்களுக்குரிய அந்த தர்மத்தில் இருந்து கொண்டு, அந்த வர்ணத்தில் இருந்து கொண்டு, யாரிடமிருந்து இதெல்லாம் வந்ததோ அவருக்கு வந்து வணக்கம் செய்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பக்தி செய்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனப்பக்குவத்தை அடைய முடியும் என்றதுதான் இந்த சித்தி மீன்ஸ் தட் இஸ் த நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பக்குவ நிலைக்கு அடையக்கூடிய அந்த ஞானத்தை அவர்கள் அடைவார்கள். சோ யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றுகின்றனோ, யார் எல்லா இடங்களிலுமே பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, சோ ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்ட கடமை, இந்த 4 விதமான இந்த ஆசிரமங்களை வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா. அதாவது இது வந்து வியாபாரம், இது சூத்ரர், இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர், இந்த பக்கம் வந்து பிராமணர். சோ இந்த 4 விதமான தர்மங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இவை அனைத்துமே பாத்தீங்கன்னா எல்லா உயிர் வாழிகளுமே பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் தான். எல்லாம் அவரிடத்திலிருந்தே வந்து இந்த உலகம் எல்லாம் பரவி இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவர் அவர்தான். அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்ட்டுதான் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ் 47 வாசிங்க பிரபு. श्रेयान् सवधर्मो विगुणः परधर्मात् स्वनुष्ठितात् स्वभाव नियतं कर्म कुर्वन् नाप्नोति किल्बिषम्. எஸ், நாம் எப்பொழுதுமே நம்மளுடைய கடமை தான் செய்யணும், பிறருடைய கடமை செய்யக்கூடாது. நம்ம கடமை செய்து அதுல நாம வந்து இழந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனா பிறர் கடமை செய்து நம்ம அதுல உயர்வு அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப இந்த பிக்சர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்து மேல ஏறதுக்கு யாரால முடியும்னாக்கா ஒரு பறவையாலேயோ அல்லது நம்ம குரங்கு அந்த மாதிரியான மரம் ஏறக்கூடிய அந்த மாதிரியான விலங்குகளாலதான் மரத்துல ஏற முடியும். அதாவது யானை மரத்து மேல ஏற முடியுமா? மரத்து மேல ஏற முடியாது, மரத்தையே வந்து சாச்சிட்டுதான் முடியும் யானையால. சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன இருக்கோ அந்த கடமையை நம்ம செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜட்ஜ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அடுத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த உன்னதமான ஒரு போஸ்டிங்ல இருக்கார் அவர் வந்து. ஆனா பிறரை வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை கொடுப்பது, இந்த மாதிரி காரியங்கள் செய்யும் பொழுது அடுத்தவருடைய ஒரு உயிரை போகக்கூடிய தன்மைக்கு நாம செல்றோம். இதே மாதிரிதான் வந்து ஒரு சோல்ஜர். சோ அதாவது போர் முனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிரை கொள்வது பாவன்ட்டு அங்க வந்து சோல்ஜர் நின்றுட்டு இருந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், அவர் கடமையை அவர் செய்யவில்லை அப்படின்றதுதான் அர்த்தம். சோ அந்த கடமையினால் ஒரு உயிரை கொள்வதால் பாவம் வரும் என்று நாம் நின்று கொண்டிருந்தால் அது மிகவும் தவறான காரியமாகும். சோ அப்ப நம்ம நாட்டை வந்து எப்படி நம்ம வந்து காப்பாற்ற முடியும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் மற்றவரது கடமை ஏற்று, அதாவது இப்போ அர்ஜுனன் கூட எதுக்குனாக்கா இந்த இது எதுக்கு சொல்றார் பகவான்னாக்கா, அவன் துறவரம் பூண்டு கானகம் சென்று விடலாம் என்றுதான் அவன் நினைக்கிறான். அதனால்தான் பகவான் மீண்டும் இதை வந்து இன்னொரு வாட்டியும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்றார். மற்றவரது கடமை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, நீ சன்னியாசி என்பது பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களுடைய ஒர்க் அது. ஆக்சுவலி நீ பேசிக்கலி பிறவியிலே பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே ஆளுமை தன்மையில இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீ வந்து ஒரு சத்திரியன் வந்து சத்திரிய தர்மத்தை தான் செய்யணும் அப்படின்றதுதான் பகவானுடைய ஒரு இது கூட, அவருடைய உபதேசம் கூட அதுதான் சொல்றது. சோ அதனை பக்குவமாக செய்வதை விட நீ போய் அங்க போய் தவங்கள்ல கூட, எஸ் அர்ஜுனன் வந்து நிறைய தவங்கள் பண்ணி அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான
இதெல்லாம் அஸ்திரங்கள் எல்லாத்தையுமே பெற்றார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா அது எல்லாமே அந்த போருக்காக தான் அவர் வந்து பெற்றார் இல்லையா? அவருடைய கடமை செய்வதற்காக தான் அத்தனை காரியங்களையுமே செய்தார். ஆனா இப்போ கடமையே செய்யாது இருப்பதற்காக ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறார், அதாவது சந்நியாசம் ஆயிடணும்ட்டு. சோ முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. அதனால்தான் நாம வந்து நம்ம என்ன கடமையோ அந்த கடமையை நாம கண்டிப்பாக செய்யணும். ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதே கிடையாது. சோ சத்திரியனாக இருந்து கொண்டு போர் முனையில் ஒரு உயிரை கொள்வது அவனுக்கு பாவம் விளைவு வரவே வராது. அதே மாதிரி ஒரு ஜட்ஜா இருந்துட்டு ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தா அந்த பாவம், ஒரு உயிரை கொன்ற பாவம் அந்த ஜட்ஜுக்கும் வராது. ஏன்னா ஈ சிட்டிங் இன் தட் பொசிஷன். அந்த பொசிஷன்ல அவருடைய கடமை என்னவோ அதுதான் அவர் செய்யறார். அதனால அவர் பாவ விளைவுகளுக்கு அவர் பந்தப்படுவது கிடையாது. எஸ் 49 வாசிங்க பிரபு. असक्त बुद्धिः सर्वत्र जिगात्मा विगत स्पृह नैष्कर्मयसिद्धिं परमं सम्यान्सु नाधिगच्छति. எஸ் சுய கட்டுப்பாடுடைய, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல், பற்றற்ற, அதாவது எதன் மேலும் அட்டாச்மெண்ட் இல்லாம மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச், அதுல இருந்து நம்ம வந்து தூரமா விலகி இருத்தல், துறவை பயிற்சி செய்வதால், அப்படிப்பட்டவர்கள் சந்நியாசத்தை வந்து பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். ஸோ அதாவது இது வந்து பேசிக்கலி ஃபார் த சந்நியாசம். ஸோ கட்டுப்பாடு வந்து பாத்தீங்கன்னாக்க பிரம்மச்சரியம், இதாவது உடல் தவங்கள் செய்வது. அதுக்கப்புறம் மனத்தவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றற்று இருத்தல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக சுகத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள்ல வந்து தன்னை வந்து அதன் மேல பற்றில்லாமல் துறவை பயிற்சி செய்வதால் பாத்தீங்கன்னாக்கா அவன் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகின்றான். ஏன்னா அவன் வந்து எல்லாத்தையுமே விட்டுறான். ஸோ அதுதான் வந்து கர்ம சந்நியாசம். அந்த அப்படி வந்து அதுல வந்து மேன்மை அடையும் பொழுது அவன் மனதளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவ நிலைக்கு அடைகின்றான். ஸோ எஸ் 54 வாசிமா. परमभूत प्रसन्नात्मा न शोदशी न कांक्षति समग सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते परम. எஸ் ஸோ அவ்வாறு அந்த கர்ம சந்நியாசத்துல வந்து நிலை பெற்ற ஒருவன் பாத்தீங்கன்னாக்கா உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அதாவது தன்னுணர்வு பாதையில வந்து அவன் மேன்மை அடைந்து தான் யார் ஆத்ம ரூபத்தை வந்து உணர முடியும். யார் ஒருவர் ஆத்ம ரூபத்தை காண முடிகின்றதோ அவர் பரமாத்மா சுரூபத்தையும் அவரால் உணர முடியும், பார்க்கவும் முடியும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. ஒருவர் அந்த நிலைக்கு போன பிறகு இதற்கு மேல்பட்ட லாபம் எதுவுமே கிடையாது இல்லையா? சோ அதுலயே ஒரு பேர் ஆனந்தம் இல்லையா? நாம எல்லாம் பாக்குறது எல்லாமே சிற்றின்பம் தான். இங்க எல்லாமே ஒரு பௌதிக இயற்கையில செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே சிற்றின்பம் தான். அதையே பகவானை வந்து போக்கஸா வச்சு அவரோட நாம சம்பந்தம் வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில போகும்பொழுது அது வந்து பேரானந்தத்தை கொடுக்கின்றது. சோ அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்ற ஆசையும் இருக்காது. அந்த நிலைக்கு போனவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த விருப்பமும் இருக்காது. அவங்களுடைய தேவைகளை அவங்க தானாவே குறைச்சிக்குவாங்க. ஆக்சுவலி சோ தேவையே கிடையாது. சிம்பிளா இருக்கிறதுக்கு அவங்க எப்பவுமே வந்து லைஃப்ல விருப்பப்படுவாங்க. நீங்க என்ன பாருங்க, துறவிகள், அதாவது உன்னதமான துறவிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்காக எதையுமே சேர்த்து வச்சுட்டு போக மாட்டாங்க. ஈவன் தோ அவங்க யூஸ் பண்ண இதெல்லாமே நம்ம வந்து மியூசியம்லாம் வச்சு நம்ம பார்த்தா கூட அது எல்லாமே சிம்பிளா இருக்கும் அங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா. சோ அந்த மாதிரிதான் அவங்களுடைய லைஃப் வந்து லீடா இருக்கும். எல்லா உயிர்வாடிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அதாவது இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணன், அதுக்கப்புறம் ஒரு நாய், எது வந்தாலும் நாயை தின்பவர், அதாவது சண்டாளத்தனமா இருக்கிறவங்க கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்பால வந்து எந்த ஒரு பேதபாவமும் செய்ய மாட்டாங்க. அத்தகு நிலையில் அவன் தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ் 55. யா மாம் அபிஜானதி யவான் யஸ்யாஸ்மி தத்வதஹ தது மாம் தத்வதோ ஞாத்வா விஷேத தத் அனந்தரம். எஸ் பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். இதை நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். இனிமே வரக்கூடிய ஃபியூ ஸ்லோகம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கேட்பவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் எல்லாமே சேர்ந்துதான் பகவான் இங்க சொல்ல போறார்.
ஸோ கொஞ்சம் அலர்ட்டா இருந்து கேளுங்க. இன்னொரு ஃபியூ ஸ்லோகம் தான் இருக்கு, முடிச்சிருவோம் நம்ம. ஸோ பக்தி தொண்டால் மட்டுமே பகவானை நம்ம முழுமையாக அறிய முடியும். இதுதான் உண்மை. ஸோ பக்தி செய்ய செய்யதான் அவரை பற்றியான ஞானம் நமக்கு விருதி அடைகின்றது. ஸோ உள்ளது உள்ளபடி, அதாவது ஃபேக்ட், அதாவது நம்ம இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. எஸ், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஞானம் நம்மளால புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது அவன் இறைவனுடைய திருநாட்டுல போய் நுழையக்கூடிய அந்த பிராப்தமும் அவனுக்கு கிடைக்கின்றது. ஒருவர் பகவானை உணரக்கூடிய தன்மை வரும்பொழுது அவர்தான் உயர்ந்த ஆளுமை, ஈஸ் த அனாதி அப்படிங்கிற அந்த ஞானம் எல்லாமே புரிஞ்சுக்கிற தன்மையும் அதை உணரக்கூடிய தன்மையும் ஒருத்தர் போன அந்த சமாதி நிலையில அவர் பக்தியில முழுமை அடைந்திருக்கின்றார். அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை சேர்கின்றார். எஸ், 56 வாசிங்க பிரபு. சர்வ கர்மான் யபி சதா குர்வானோ மத் வியாபாஸ்ரயஹ மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதமான செயல்களில் அவர்கள் ஈடுபட்டிருப்பார். அதாவது அகர்மிஸ், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, கர்மீஸ், அகர்மீஸ், விகர்மீஸ். தடை செய்யப்பட்ட செயல்கள் செய்பவர்கள் விகர்மீஸ். ஒன்லி கர்மத்தையே கர்மமாக நினைத்து செய்பவர்கள் கர்மிஸ். ஆனா தான் எந்த செயல்களிலுமே ஈடுபட்டிருந்தாலும் அதனுடைய பலன்கள் எதுவும் தனக்கு சம்பந்தமே இல்லாம உலக நன்மைக்காக செயல்படுகிறார்கள் அல்வா, அவர்கள் எல்லாமே அகர்மிஸ். சோ எல்லா விதமான செயல்களிலுமே ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அதாவது பகவானுடைய திருநாட்டை அவன் அடைகின்றான். அவர்கள் எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டிருப்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த உலகத்துல நன்மைகளை விளையக்கூடிய மார்க்கங்கள் எல்லாத்தையுமே அவங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்தாபித்திருப்பார்கள். அதை நல்ல முறையில எடுத்து சென்றிருப்பார்கள். ஆனா அந்த பலன்கள் அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணிச்சிருப்பார்கள். உண்மையிலே நாம் எதுவுமே செய்யறது இல்ல, பகவானை தான் செய்ய வைக்கிறார் எல்லாத்தையுமே அப்படின்னு நினைச்சுண்டு, அதுதான் நிஜமே. இப்ப நாம தான் இந்த செயல் செய்கின்றோம் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வரக்கூடிய பாவ புண்ணியங்கள் அனைத்தும் நம்மள சேரும். மோர் தென் பாவ புண்ணியம் நமக்கு அகங்காரம் சேரும். அது அழிவான பாதைக்கு தான் எடுத்து செல்லும். ஆனா நாம எதுவுமே செய்யறதில்ல, பகவான் நம்மள படைத்தார், அவர் நம்மள இத இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்வதற்கு நம்மள இந்த எந்திரத்தை கொடுத்திருக்கார் அப்படிங்கிற ஒரு ஞானம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே நம்ம செயல்களுடைய பலனுக்காக நம்ம என்னைக்குமே அதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். நாம செய்யலாம், அது பகவான் என்ன கொடுக்குறாரோ ஏத்துக்கலாம், அந்த மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பாக வரும். சோ அப்படிப்பட்டவன் ஒரு தூய பக்தன் ஆகின்றான். சோ அப்படி ஒரு தூய பக்தன் ஆனால் பகவானுடைய நிழல், அதாவது பாத்தீங்கன்னா பாதுகாப்பின் கீழ், ஷெல்டர் இல்லையா. சோ அதாவது ஒரு ஆச்சாரியனுடைய நிழல்லையும் இல்ல பகவானுடைய நிழல்லையும் நம்ம கண்டிப்பா இருக்கணும். சோ அந்த இதுல இல்லைன்னாக்க வச்சுக்கோ, நம்மள ரட்சிக்குபவர்கள் யாருமே கிடையாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நாம மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வந்துகிட்டே இருப்போம். ஆனா இப்படி அவங்களுடைய கருணையில போய் நம்ம அந்த நிழல்ல நம்ம நின்னுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள கண்டிப்பாக மீண்டும் இந்த உலகத்துக்கு நம்ம வரமாட்டோம். சோ அந்த ஒரு இதுக்கு உத்தரவாதம் உண்டு. எஸ், 58 வாசிமா. மச்சித்த சர்வ துர்காணி வாசிமா. சர்வ துர்காணி மத் பிரசாதாத் த்ரிஷ்யதி அசதேத்வம் அகங்காரான் நஸ்ரயோஷ்யசி வினங்ஷ்யசி. எஸ், நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், அதாவது பகவான் அர்ஜுனருக்கு சொல்றார். சோ அதாவது கிருஷ்ண உணர்வில் நீ நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் பகவானுடைய கருணையால் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வாழ்க்கை முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா தடைகள் தான், கடினமான பாதை தான், முட்கள் நிறைந்த பாதை தான் நம்ம வாழ்றது. எல்லாருக்குமே இது நாம ஒருத்தருக்கு மாத்திரம் கிடையாது, எவ்ரி ஒன் இஸ் அண்டர்கோயிங். எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு துக்காலயம், இது அசாஸ்வதான ஒரு ஸ்தலம் தான் இது. இந்த இடத்துல நமக்கு எதுவுமே ஸ்மூத்தா நடக்காது, எல்லாமே கடினம். போக போக இன்னும் இதை விட மோசமா தான் இருக்குமே ஒழிய இதை விட நன்மையாக எதுவுமே இருக்காது. ஆனால் அத்தகைய உணர்வின்றி, சோ இதை எல்லாமே உணராம ஐ எம் த டூயர், எல்லாமே என்னுடையது அப்படின்னு நினைச்சுன்னு நம்ம செய்தோன்னு வச்சுக்கோங்க, அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிளியரா சொல்றாரு. இது உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அழிவும் இப்படிதான். நாம வீட்டுல பெரியவங்க வார்த்தை கேட்கறது கிடையாது, பிளஸ் வேதங்கள் பிரகாரம் நம்ம எதுவுமே
அட்லீஸ்ட் சொல்றவங்க பேச்சாவது கேட்கணும், சுய புத்தியாவது இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது ஞானத்தையாவது நம்ம விருதி செஞ்சுக்கணும், இல்லைன்னாக்கா பெரியவங்க வீட்டுல சொல்றதையாவது நம்ம கேட்கணும். ரெண்டுமே கேட்காம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இறுதியில வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சியை தான் அடைவோம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 61 வாசிங் பிரபு. ईश्वर सर्वभूतानां हृतेशे अर्जुन दृष्टिष्ठति प्रामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया. எஸ் யந்திராரூடானி, எந்திரம். நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மிஷின், இந்த உடல் என்னும் அந்த மிஷின்ல தான் உட்கார்ந்துருக்கும். ஜடசக்தியால் செய்யப்பட்டது இந்த எந்திரம், மாயையால் செய்யப்பட்டது, ஜடசக்தியால் செய்யப்பட்டது. அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளின் பயணங்களையும் நாம் எல்லாருமே இப்ப பயணம் சேர்ந்துட்டு இருக்கோம். வாழ்க்கை என்னும் இந்த பயணம் நாம பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ப்ராசஸ். நாம் இறக்கும் பொழுதுதான் அது முடிவு பெறுகின்றது. முடிவு என்றால் இந்த உடலோட மட்டும்தான் முடிவு. மீண்டும் வேறொரு உடலையுடைய ஆரம்பம் அது எப்பன்றது நம்ம செய்த கர்மங்கள் பொறுத்து தான். அவரவர் இதயத்துள் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். சோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாமே வழிகாட்டுதல் பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்து வருது. ஆனா அதை நம்ம ரைட்டான டைரக்ஷன்ல நம்ம வந்து அந்த பாதையை எடுத்துட்டு போனோம்னா நம்ம மீண்டும் இந்த உலகத்திற்கு வர வேண்டியதே இருக்காது. ஆனா நாம அதை விடுத்து நம்மளுடைய சுய ஆலோசனையில நம்ம செய்யறோம் இல்லையா? அதாவது பிலாசபிக்கல் தாட்ஸ், அந்த ட்ரையா இருக்கக்கூடிய அந்த தாட்ஸ் பக்தியில இல்லாம நாம செய்யக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு பாதகமாகவே அமைகின்றது. எஸ் 62 வாசிங்க பிரபு. தம் ஏவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யஸ்யசி சாஸ்வதம். எஸ். சோ அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரம்பொருளிடம் நாம எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக சரண அடைய வேண்டும். அதாவது மனதளவுல சரணாகதி என்பது நம்ம படுத்து எழுந்துகிறது கிடையாது. காஷ்டாங்கமா மனசளவுல நம்ம வந்து பக்தியில வந்து அவருடைய நம்ம மனதை அவர் பாதங்களில் சமர்ப்பிப்பது. ஆக்சுவலி அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய்ன்னு சொல்லிட்டாரு. சோ தெய்வீக அமைதி தான் மிக முக்கியமான ஒன்று. இங்க வரக்கூடிய திருப்தியோ இல்லை ஒரு டெம்பரரி சந்தோஷம் எல்லாமே வந்து டெம்பரரி தான். ஆனா தெய்வீகத்துல போகக்கூடிய அந்த ஞானத்தினால வரக்கூடிய அந்த திருப்தியும் அந்த சந்தோஷமும் பார்த்தீங்கன்னாக்கா என்றுமே நிலைத்திருக்கும். ஆக்சுவலி அப்படி இருக்கும் பொழுது நாம உன்னதமான இடமான அவருடைய வைகுண்ட ஸ்தலத்துக்கு நாம சென்று சேர்கின்றோம். எஸ் 63 வாசிங்க அப்புறம். இதே ஞானம் இதே ஞானம் ஆக்யாதம் குய்யாத் குய்யதரமயா. எஸ் குய்யதரமயா விம்ருஷ்யைதத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. எஸ் குய்யாத் அப்படின்னாக்கா ரகசியம், கான்ஃபிடென்ஷியல். அதாவது நாம ஆத்மா உடல் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான், அதுதான் வந்து குய்யம் அப்படின்றது. குய்யதரம் அது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள், so we are all part of him அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது வந்து குய்யதரம் என்பது. சோ இதுதான் ரகசியத்தை காட்டிலும் மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்யின்னு சொல்லிட்டார். சோ ஏதே சச்சி ததா குரு. அதாவது அதை பார்த்தீங்கன்னாக்கா குரு வம்சத்தை சேர்ந்தவனே, நீ வந்து எதை செய்யணும்னு நினைக்கிறியோ அதை வந்து நீ செய், யோசிச்சு செய், கவனமாக செய்யின்னு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ் 65 வாசிங்க. மன்மனா பவத் வரல ஜி இல்ல போட்டிருக்கேன்பா. ஓகே மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோஷிமே. எஸ் எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து, நாம எப்பொழுதுமே பகவானுடைய நினைவு நம்ம ஆழ் மனசுல ஏதோ ஒரு சிந்தனை போயிட்டு தான் இருக்கும். நம்ம ஒருத்தர்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணிட்டே இருந்தாலும் இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு செயல் ஓடிண்டே இருக்கும் இல்லையா? ஒண்ணு ஃபேமிலி பத்தியோ ஏதோ ஒண்ணு, சம்திங் வில் பி ஆல்வேஸ் கோயிங் ஆன். ஸ்டூடெண்டா இருந்தா பாடங்கள் இது எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது நாம் எப்பொழுதுமே அந்த ஆழ் மனசுல பக்தியில இருக்கணும். ஸோ மேல வந்து நம்ம வந்து நம்மளுடைய இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அடி மனசுல வந்து பக்தியில இருக்கணும் நம்ம வந்து.
எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. எப்பொழுதுமே நாம நம்மளுடைய வணக்கங்களை வந்து பகவானுக்கு நம்ம கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். ஆக்சுவலி இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் எனதால் உனக்கு இந்த உத்தரவாதம் அளிக்கின்றேன்னு சொல்லிட்டார். சத்தியத்தை அளிக்கின்றேன். பகவான் அர்ஜுனருக்கு மாத்திரம் அளிக்கல. யார் ஒருவர் இத வந்து இந்த சேம் ப்ராசஸ் அவர் சொன்னபடி நாம ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பகவானுடைய இந்த உத்தரவாதம் நமக்கு கூட அது அப்ளைகபிள் தான். சோ நாமளும் வந்து உன்னத ஆளுமை அவர்தான். நாம் அவருக்கு ஒரு உன்னதமான பக்தன் ஆனால் அவருடைய ஸ்தலத்திற்கு செல்வோம் என்பது கேரண்டி. அதை நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. பகவானே எனக்கு மோட்சம் கொடு அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. எனக்கு சதாசர்வ காலமும் உனக்கு நான் வந்து பாத்தீங்கன்னாக்க நமஸ்காரங்கள் செய்வதோ இல்லை உனக்கு பக்தி செய்வதே எனக்கு பிராப்தமாக கொடு, அது வேணா நம்ம கேட்கலாம். எங்கிருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் நாம பக்தியில இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனசை மாத்திரம் நம்ம பகவான் கிட்ட கேட்கணும். மிச்சம் எல்லாத்தையுமே நம்மளுடைய ஃபியூச்சரை வந்து அவரே பார்த்துக்குவார். எஸ், இந்த 66 ஸ்லோகம் ரொம்ப அருமையான ஸ்லோகம். வாசிங்க பிரபு. சர்வதர்மான் பரித்யஜ்ய. எஸ், மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்ய மோஷிஷ்யாமி மா சூச்சக. எஸ், சர்வதர்மான், தர்மம், சர்வம் என்றால் அனைத்து தர்மங்களையும், பரித்யஜ்ய தர்மம் என்பது நம்ம நினைக்கக்கூடிய தர்மங்கள் இருக்கு இல்லையா, இது தர்மம் அது தர்மம், எந்த தர்மமா இருந்தாலும் அனைத்துமே என்னுடைய பாதங்களில் பாத்தீங்கன்னாக்கா மாம் ஏகம் சரணம் பிரஜா, என்னுடைய பாதங்கள்ல வந்து சமர்ப்பணம், அதை விடுத்துட்டு நீ வந்து என்னுடைய பாதங்களில வந்து சமர்ப்பணம். அபண்டன் ஆல் தர்மாஸ் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி எல்லா வித தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்றார். அவருக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். நாமளும் வந்து அனைத்தையுமே தியாகம் செய்து பகவானுடைய பாதங்களில் சரணடைந்தால் நமக்கும் கூட பாத்தீங்கன்னாக்கா ரட்சணை என்பது கண்டிப்பாக உண்டு. சோ நாம் அவருடைய கருணையால் நம்ம பாவங்களிலிருந்து நாம வந்து விமோக்ஷனமும் நமக்கு கிடைக்கும். ஆனா நாம வந்து பக்தி மட்டும் நம்ம வந்து நீட்ட செலுத்தணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி. எஸ், 67 வாசிங்க பிரபு. இதம் தே நாத பஸ்யாய நா பக்தாய கதாசன நா சாசுஷ்ருஷவே வாஜ்யம் நஸ்த மாம்யோ அப்யசூயதி. எஸ், இந்த ரகசியம் ஞானம் யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப வரக்கூடிய ஸ்லோகங்களே ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள் ஆக்சுவலி. சோ அதாவது நம்ம கேட்கணும். சோ இறுதியில சொல்லக்கூடியது எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாம் அப்படின்னு தோணும். பகவான் சொல்லக்கூடியது எல்லாமே இந்த ஞானம், பகவத்கீதை என்னும் இந்த ஞானத்தை பார்த்தீங்கன்னாக்கா தவம் இல்லாதவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமான தவங்கள் இருக்கு இல்லையா, உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். இந்த 3 தவங்களுமே இல்லாதவர்கள், பக்தி இல்லாதவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் பக்தி என்பது கடவுள் இருக்காருன்றது தெரியும், ஆனா பக்தி செய்யறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்காது. பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கும் நம்ம என்னதான் அவங்களுக்கு சொல்லி அவங்களை ஈடுபடுத்தாலும் அவங்க ஈடுபட மாட்டாங்க. என் மீது பொறாமை உள்ளாரோ, அதாவது பொறாமை, பகவான் மீது யாருக்கு பொறாமை இருக்கும்னாக்கா ஐ எம் த கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எஸ்பெஷலி இது வந்து நாத்திகவாதிகளுக்கு. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு இது ஒருபோதும் விளக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு பகவான். ஆனா உண்மையிலே நீங்க வந்து கரடி மாதிரி கத்தி அவங்களுக்கு இந்த இதெல்லாமே நீங்க சொன்னா கூட அவங்க எதுவுமே ஏத்துக்க மாட்டாங்க. அன்னெசரிலி நம்மளுடைய எனர்ஜி தான் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுவோம். அதனால அதுக்கான பிரயத்தனங்களை செய்வது என்பது நமக்கு தேவையற்ற செயல் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. எஸ், 68 and 69 ரெண்டும் வாசிச்சிருக்கு. யா இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் யசம்சயஹ நஸ்தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்மின் பிரியகிருதமஹ பவிஷா நசமே தஸ்மாத் அன்யக பிரியதரோ புவிஹி. எஸ், இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். சோ நான் இப்ப பாத்தீங்கன்னா பிரபுபாதா இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த லோகத்துல எல்லா இடங்களிலுமே அட்லீஸ்ட் எஸ்கான் என்ற அந்த இயக்கம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. சோ அவரும் இந்த பகவத்கீதையை பத்தி இவ்வளவு நன்னா வந்து எழுதி எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும்ன்ற அந்த இது சர்வீஸ் பண்ணியிருக்காரு. சோ எல்லாருக்குமே இந்த ரகசியத்தை வந்து ஓபன் பண்ணி கொடுத்தவரு நமக்கு வந்து
பிரபுபாதா தான். ஸோ பக்தர்களிடம் விளக்குபவனுக்கும் நாம் எல்லாருமே எவ்வளோ ஹையஸ்ட் லெவல் பக்தர்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனா அட்லீஸ்ட் பகவான் மீது நம்பிக்கை உண்டு. நாம இந்த பகவத்கீதை கேட்கணும்ன்ற அந்த ஆவலும் உண்டு. அப்படிப்பட்டவனுக்கு பார்த்தீங்கன்னா தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவது. இதேதான் நாம கூட செய்யலாம் அடுத்தவர்களுக்கு. ஸோ இந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லோர்களுக்கு நாம விளக்கலாம். ஸோ அப்படி சொல்லும் பொழுது செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட யாரும் பிரியமானவனாக யாரும் ஆக முடியாது. சோ பக்தி தொண்டு, பக்தி மார்க்கம், இத எல்லாமே இந்த உபதேசங்கள் வந்து நாம அடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து சேவையாக நம்ம செய்யணும். அப்படி செய்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த இது அவருடைய அனுகிரகம் என்பது கண்டிப்பாக உண்டு. இறுதியில அவரிடம் போய் சேர்கிறார்கள் என்பதையும் வந்து பகவான் அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அதுக்கு மேல ஒண்ணு, அவனை விட பிரியமான தொண்டன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார் அவர் வந்து. சோ ஆகவும் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு இந்த 2 ஸ்லோகத்திலையும். எஸ் 70th ஸ்லோகம் வாசிங்க பிரபு. அத்யேஷ்யதே சய இமம் தர்மயம் சம்வாதம் ஆவயோக ஞான யக்ஞேன தேனாகம் மதிஹி. ஓகே, சோ இந்த புனிதமான உரையாடலை கற்பவன், அதாவது நீங்க எல்லாருமே இப்ப வந்து கத்துன்னு இருக்க ஃபேஸ்ல தான் உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? நானும் வந்து கத்துக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லியும் ஐ எம் ஆல்சோ லேர்னிங். அண்ட் நீங்களும் வந்து எனக்கு என்ன இந்த ஞானத்தை என்னுடைய சிக்ஷா குரு என்ன கொடுத்தாங்களோ அதை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லணும்ன்றது தான் என்னுடைய ஆவல். அதை தான் நானும் செஞ்சிட்டு இருக்கேன். இது நான் செய்யறதை விட பகவான் என்னை ஒரு எந்திரமாக உபயோகப்படுத்தி இங்க செய்ய வச்சுட்டு இருக்காரு ஆக்சுவலி. சோ இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் நீங்க எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருக்கேன். தனது அறிவால் உங்களுடைய ஞானத்தால் என்னை வழிபடுபவன், அதாவது பகவானை நீங்க எல்லாருமே உங்களுடைய ஞானத்தால் வழிபடுகிறீர்கள் என்பதை இதன் மூலம் வந்து பகவான் வந்து அறிவிக்கின்றார். சோ யாருமே வந்து பகவத்கீதை படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் அந்த ஞானத்தால நம்ம அவரை வணங்குகின்றோம் அப்படிங்கிற பொருள் வந்து நாம இந்த ஸ்லோகத்தின் வாயிலா தெரிஞ்சுக்கிறோம். எஸ் 71 வாசிங்க பிரபு. ஸ்ரத்தாவன் அனுஷ்யஸ்ய शृण्यात् अप्रियो नरः सुविमुक्तः शुभांगलोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. எஸ், மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ, சோ கேட்கிறது ஸ்ரவணம். சோ நம்பிக்கையோட நம்ம கேட்கணும். பகவத்கீதையை வந்து முழு மனசோடையும் நம்பிக்கையோடையும் நம்ம கேட்கணும். பொறாமையின்றியும், அதாவது என்வியஸ்னஸ் இருக்கக்கூடாது. இதனை அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு, அதாவது பாவ விமோசனம் கிடைக்கின்றது. பகவத்கீதை கேட்பவர்களுக்கும் பாவ விமோசனம் கிடைக்கின்றது. புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றனர். அவர்கள் யார் எந்த தேவதையை வணங்குகின்றார்களோ அந்த உலகங்களுக்கு அவர்கள் சேர்கிறார்கள். இல்லை பகவானை வணங்கினால் வைகுண்டத்திற்கு செல்வார்கள். ஆக்சுவலி எஸ் 73 வாசி பிரபு. அர்ஜுனவாச்ச நஷ்டோ மூகக சம்ருதிர்லப்தா த்வத் பிரசாதான் மயாச்யுத ஸ்திதோஸ்மி கத சந்தேகக கரிஷ்யே வசனம் தவ. எஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் சொல்றார் ஆக்சுவலி, வீழ்ச்சி அடையாதவர், எப்பொழுதுமே தவறு, இன்ஃபாலபிள், அச்சுதா. பகவானுக்கு இன்னொரு நாமம் அச்சுதா என்ற பெயர் உண்டு. எனது மயக்கம் தற்போது தீர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டார். அட்லாஸ்ட் இப்பதான் சொல்றார் அர்ஜுனர், தங்களது கருணையால் நான் நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மயக்கத்திலிருந்து கருணை இதெல்லாம் இருந்தது இல்லையா? எஸ், இப்ப என்னுடைய கடமை மட்டும்தான் என் கண்களுக்கு தெரிகின்றது. எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு டவுட்ஸ் எல்லாமே எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்கள் படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்னு சொல்லு. கரிஷ்யே வசனம் தவக, அதுதான் வந்து தங்களின் உபதேசங்கள் படி, வச்சனம், அதாவது பகவானுடைய வச்சனம் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா செய்வதற்கு, வேலை செய்வதற்கு நான் தயாராக உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனர் வந்து சொல்றார். 74 75 ரெண்டு வாசிச்சிருங்க பிரபு. எஸ், சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதமிம ஸ்ரௌஷமத்முதம் ரோமஹர்ஷனம் வியாசப்ரசாதாஸ்ருதவா
नेतत् गुह्यमहं गुह्यमहं परं परं योगं योगेश्वरात् योगेश्वरात् कृष्णात् कृष्णात् साक्षात् साक्षात् ததயத तदयदः சாவ்யம். स्वयम्. ஓகே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சஞ்சயன் பேசுறார். ஏன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு உரையாடல் முடிஞ்சாச்சு, இனிமே நான் சொல்றது செய்யறேன்னு சொல்லியாச்சு அவர். இதோட கிருஷ்ணா அவருடைய அர்ஜுனருடைய உரையாடல் முடிந்து விட்டது. இப்போ 74ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 4 சோலகங்கள் சஞ்சயன் தான் சொல்வார் திருதராஷ்டிரனுக்கு. கிருஷ்ண அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றார். அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. அதாவது மெய் சிலிர்த்து போகின்றார் அந்த உரையாடல் கேட்டு. ஸோ வியாசதேவருடைய கருணையால், வியாச பிரசாதா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவருடைய கருணையால் யோகங்கள் இறைவனான கிருஷ்ணர், அதாவது பாத்தீங்கன்னா எல்லா யோகங்களுக்குமே இறைவனாக இருப்பவர் கிருஷ்ணர், அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்ட்டு சொல்றார். ஆக்சுவலி யாரு? சஞ்சயன். இது வந்து இவர்கிட்ட திருதராஷ்டிரா கிட்ட சொல்றார். எஸ். நெக்ஸ்ட் 76 வாசிங்க. ராஜா राजन् संसमृद्य संवादमिममद्भुतं केशवार्जुनयोः पुण्यं कृष्यामि च मुहुर्मुहुः. எஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான விளையாடலை மீண்டும் மீண்டும் அவர் நிறைய, அதாவது அதையே நினைச்சாலே அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா உணர்ச்சி வசப்பட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்புறுகின்றார். அவர் வந்து அவ்வளவு நல்லா இருந்தது அந்த உரையாடல். ஹி லேர்ன்ட் மெனி திங்ஸ் இல்லையா, ஞானத்தையே முழுமையாக இன்டைரக்டாக கேட்டது பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவருடைய கருணையால அந்த கண்களும் பார்த்தது, அதுக்கப்புறம் அதை உணரவும் செய்தார். யாரு? சஞ்சயன். ஆக்சுவலி ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன்னு சொல்றாரு ஆக்சுவலி. சோ அவ்வளவு ஆத்மரூபமா அவர் பாத்தீங்கன்னாக்கா அந்த உரையாடலை நினைக்க நினைக்க அவருக்கு வந்து மகிழ்ச்சி அடைகின்றார் ஆக்சுவலி. எஸ். 78 லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. அப்புறம் यत्र योगेश्वरः कृष्णः यत्र भारतो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम. சோ யோகிகளின் இறைவனான, அதாவது யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக பாத்தீங்கன்னாக்கா செல்வம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஜயம் என்பது வெற்றி இல்லையா, அதுக்கப்புறம் த்ருவா நீதிர், அதாவது நீதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹானஸ்டி, அதாவது தர்மம் என்பது அங்க இருக்கும். ஆக்சுவலி நியாயமும் வலிமையும் அசாதாரணமான வலிமையும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு வந்து சஞ்சயன் வந்து சொல்றார். எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மமஹ. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். லாஸ்ட் ஸ்லோகம் கேட்க கேட்க நமக்கு கூட வந்து ரொம்ப, அதாவது இன்னும் ஒரு வாட்டி கேட்கணும்னு தோணும், அந்த அளவுக்கு அற்புதமான ஸ்லோகங்கள் இது. 68, அதாவது 18th சாப்டர் ரொம்ப அருமையானது. ஸோ கிருஷ்ணா பிரபு நீங்க இது போட்டுருங்க, போல்ஸ் போட்டுருங்க. எல்லாருக்கும் யாரும் இந்த இதை விட்டு கிளம்பிட வேணாம், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும் தயவு செஞ்சு. சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, கேட்டுண்டு அதுக்கப்புறம் நீங்க கிளம்பலாம். ஸோ இப்போ வந்து போல்ஸ் பண்ணிட்டு எல்லாருமே உங்களுடைய குவிஸ் எல்லாமே அட்டென்ட் பண்ணுங்க. குவிஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, அது சாரி, ஏதாவது இந்த ப்ராசஸ்ல எங்கேயாவது இந்த ஸ்டக் ஆயிடுச்சு, சர்டிபிகேட்ல எனக்கு பேர் வரல அப்படின்லாம் எதுனா, நாளைக்கு வந்து வி வில் ஓப்பன் த சேட் அண்ட் கீப். ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஸ்டக் ஆயிட்டா கூட நீங்க தயவு செஞ்சு அங்க வந்து என்ன இஷ்யூன்றத போடுங்க, வி வில் ரெஸ்பாண்ட். ஓகேங்களா? ஆனா கொஞ்சம் பொறுமை தேவை எனக்கு. நான் இது ஒண்ணுதான் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் வேண்டுகோளா நான் கேட்கிறேன். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்களுடைய வேலைகள்ல தான் இருக்காங்க. ஸோ வென்எவர் தே ஹாவ் த ஃப்ரீ டைம், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நானும் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், கிருஷ்ணா பிரபுவும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு, ஈவன் காயத்ரி அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டீம்ல இருக்கிறவங்க, சேனை டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஈவன் ராதிகா வில் ரெஸ்பாண்ட். ஸோ அதனால வந்து யார் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அவங்கக்கிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அந்த குவிஸ்ல போயிட்டு நீங்க பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் மந்த் கூட பண்ணாங்க, எந்த இஷ்யூஸும் இல்லை, எக்ஸப்ட் பேர் வரலன்னு மட்டும்தான். அதுக்கான ஒரு இது வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் நான். ஸோ என்ன பண்ணணும்ட்டு நீங்க லாகின் ஆகி அந்த ரைட் சைட்ல போயிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல்ல போயிட்டு உங்களுடைய பேரை வந்து நீட்டா நீங்க எழுதிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் ஜென்ரேட் பண்ணீங்கன்னாக்கா அங்கேயே இருக்கும் அந்த ஆப்ஷன். அது ஜென்ரேட் பண்ணும்போது அந்த பேரோட உங்களுக்கு சர்டிபிகேட் வரும், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த எலிஜிபிலிட்டி. நீங்க வந்து
ஃபர்ஸ்ட் அதாவது பேசிக் கோர்ஸ் முடிச்சாதான் நீங்க நெக்ஸ்ட் லெவல் 2க்கு போக முடியும். லெவல் 2க்கு அப்ளிகேஷன் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இன்னொரு வாட்டியும் நாளைக்கு போட சொல்றேன். ஸோ தட் யூ சப்மிட் இட். அதுக்கான கிளாஸஸ் எல்லாமே நெக்ஸ்ட் மந்த் இருக்கும். லெவல் 2 சாட்டர்டே, ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே 4 PM கிளாஸஸ் ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து 1 சைக்கிள் முடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை ஃபர்ஸ்ட் மாடியூல்ல இருந்து ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் டீட்டெயிலா நம்ம வந்து படிப்போம். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் வீதம் பாத்தீங்கன்னாக்கா டீட்டெயிலா படிக்க வேண்டியிருக்கும். 2.5 hours ஆகும். அதுக்கப்புறம் வந்து அசைன்மெண்ட்ஸ் கொடுப்போம். அதை நீங்க செஞ்சு சப்மிட் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து ஒன்லி அட்டெண்டியாக இருக்கிறேன், நான் வந்து அசைன்மெண்ட்ஸ் எனக்கு லெவல் 3 எல்லாம் நான் போக போறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்லி அட்டெண்டியா கூட இருங்க. நாட் அன் இஷ்யூ. பட் யூ ஷுட் ஹேவ் த சாய்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் டேஷ் என்ற அசுரனை கொன்றார். தட் இஸ் ஸோ அதை வந்து கம்சன், பூதன் எல்லாருமே கொன்றார். ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல எது வந்தது, எதனால அவருக்கு கேசவா அப்படின்ற பேர் வந்ததுன்றத பார்க்கணும். பௌதிக உலகின் 3 நிலைகள் யாவை, அதாவது 3 மோட்ஸ், அதாவது அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தியாகம், சத்வம், ரஜஸ், தமஸ், சத்வம், துறவு, தமோ, சத்வம், துறவு மற்றும் அசுர குணங்கள். பகவத்கீதை உபதேசத்தின் சாராம்சம் என்ன சொல்றது, ஃபைனலா என்னதான் சொல்றதுனாக்கா, மன அமைதி பெறுவது, யோக கலையை கற்பது, வெறும் வேதம் கூறும் அறிவை பெறுவது, அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைவது. நெக்ஸ்ட், இந்த ரகசிய அறிவு யாருக்கு ஒருபொழுதும் விளக்கப்படக்கூடாது. அறிவை தேடுபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், துன்பப்படுபவர்களுக்கு, கடுமையான அர்ப்பணிப்புள்ள பக்தி சேவையில் ஈடுபடாதவர்களுக்கு, கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டுள்ளவர்களுக்கும் சொல்லக்கூடாது. வேதங்களை ஓதுபவர்களுக்கும் தொண்டு செய்பவருக்கும் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களுக்கும் உள்ள மக்களுக்கு. ரஜோகுணத்தினுடைய செய்யப்படும் செயல்கள் என்ன? பெரும் முயற்சியோடு செய்யப்படும், போலி கௌரவத்துடன் செய்யப்படும், தன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள செய்யப்படுவதாகும் மேற்கூறிய அனைத்தும். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து நான் இது முடிஞ்ச உடனே ஐ வில் ஸ்டாப் த ரெக்கார்டிங், ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் யூடியூப். ஸோ ஐ வாண்ட் டு ஸ்டார்ட் ஒன் ரெக்கார்டிங். அட்லீஸ்ட் ஒரு 4-5 பேர் இந்த இதுல வந்தவங்க வந்து வீடியோ ஆன் பண்ணிட்டு, ஸோ நீங்க உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க பேசினா போறோம். ஸோ அந்த ரெக்கார்டிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஹாவ் டு ஷேர் இட் டு த பிரபுஜி, டெம்பிளுக்கு கொடுக்கணும். அதுக்காக நான் இதை கேட்டுக்கிறேன். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கறத வந்து நீங்க வீடியோவை ஆன் பண்ணி சொல்லணும். ஸோ உங்களையும் வந்து அவங்க பார்க்கணும் இல்லையா? ஸோ யார் சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து எஸ், கேஷி என்ற அசுரனை வதைத்தவர் சத்வம், ரஜஸ், தமஸ். தட் இஸ் ரைட். ஐ திங்க் 92%, 100% பகவான் கிருஷ்ணரிடம் வெரி கிரேட் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் ரகசிய அறிவு வந்து செகண்ட் ஒன், அதுவும் 96. ஐ திங்க் இன்னைக்கு கிளாஸ் எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிடுதுன்னு நினைக்கிறேன். ஏன் லாஸ்ட் கொஸ்டின் அவ்வளோ குழப்பம் ஆயிடுச்சு? எல்லாமே ரைட் ஆன்சர் தான், ஆனா 3மே சேர்ந்தது தான் லாஸ்ட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்கு பெரும் முயற்சி, கடுமையான முயற்சியில இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேராசை, போலி கௌரவம் உண்டு அவங்களுக்கு எப்பவுமே. அதுக்கப்புறம் தன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள செயல்படுத்துவார்கள். ஸோ ஆல்வேஸ் அவங்களோட டார்கெட் தங்களுடைய இலக்கு தான். இந்த 3மே கலந்தது தான் மேற்கூறிய அனைத்து தான் ரைட்டான ஆன்சர் ஆக்சுவலி. தேங்க்யூ வெரி மச். என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இத்தனை 18 நாளும் நீங்க அட்டென்ட் பண்ணி ஸோ இந்த ஞானத்தை பெறுவதற்கு. ஸோ நானும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா அந்த டிடிஸ்க்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்என்டி பிரபுஜிக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் ஆக்சுவலி. ஸோ நீங்க எல்லாரும் கூட பேஷன்ஸா உக்காந்து கேட்டீங்க, அதுக்கும் என்னுடைய வந்தனங்கள், வணக்கங்கள் ஆக்சுவலி. ஸோ தயவு செஞ்சு இந்த ப்ரோக்ராம்